Okay. இன்னைக்கு தான் மாதாஜி விருந்தாவனை பார்த்தேன். விருந்தாவன் ஓகே ஓகே யூடியூப்ல பார்த்தேன். ஓகே. எவ்வளோ அழகா இருக்குது, பார்க்க ஆசையா இருக்குது. எஸ். இதுல இன்னைக்கு பை சான்ஸ் ஓபன் பண்ண ஓகே. அந்த பிளேலிஸ்ட்ல வந்தது விருந்தாவன். ஓகே ஓகே. நம்ம இப்போ பிரேயர்ஸோட இந்த செஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा माह्यं तदा स्वापदाण्डिकं. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राध कान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. நம்ம இப்போ இந்த 16வது அத்தியாயத்துல கடைசி சில ஸ்லோகங்களை பார்க்க போகின்றோம். முப்பதாவது ஸ்லைடு வரைக்கும் பார்த்தோம் நேத்து இல்லையா? இப்போ நம்ம 31வது ஸ்லைட பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இப்போ 16வது அத்தியாயத்துல கடைசி பாகத்தை ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா சொன்னாம நேத்து தெய்வீகமான குணங்களை பற்றியும் பார்த்தோம். ரொம்ப விரிவா பார்த்தோம். அதுவே ஒரு 1.5 மணி நேரத்துக்கு ஆயிடுச்சு இல்லையா? சோ 3 ஸ்லோகங்களே அவ்வளவு நேரம் சொல்லும்படி ஆயிடுச்சு. மிச்சம் இருக்கிறது எல்லாமே அசுர இயல்புகள் தான் இல்லையா? அததான் நம்ம நாத்திகத்தன்மை உடையவர்கள் பற்றியும் அவருடைய செயல்களால் வந்து என்ன நடக்கும் இந்த பிரபஞ்சத்தில் இல்லையா? மேலும் அவர்களுடைய இயல்புகள், அவங்களுடைய எண்ண ஓட்டங்கள், செயல்பாடுகள் எல்லாம் எப்படி அமையும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நாம நேத்து பார்த்தோம். மேலும் கண்டினியூவேஷன் போயிட்டு இருக்கு. அநேக சித்த விப்ரானந்த மோகஜால சமாவிருத்தக பிரசக்தா காம போகேஷு பதந்தி நகரே அசுக்ஷௌ. அதாவது இவ்வாறு அநேக கவலைகளால், அதாவது இந்த இந்த குணாதிசயங்கள், என்னிடம் இவ்வளவு சொத்துக்கள் இருக்கின்றது இல்லையா அப்படின்னா, இந்த ரஜோகுணம் மற்றும் இந்த
தான் எல்லாத்துலயுமே வந்து அதாவது அசுர இயல்புகளோட வந்து மேல் நோங்கி இருக்கக்கூடிய தன்மையுடையவர்களுடைய மன ஓட்டங்கள், அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே எப்படி இருக்கும்ன்றது வந்து இந்த இடத்துல ரொம்ப அற்புதமாக சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? திட்டங்கள் எல்லாம் நான் எப்படி வந்து செயல்படுத்தணும்னு நினைக்கிறேனோ அது மாதிரிதான் இங்க செயல்படும். என்னுடைய எதிரியே நான் அழிச்சிட்டேன், இனிமே இருக்கிறவங்களையும் நான் அழித்து விடுவேன், இப்படிதான். சோ நிறைய செல்வாக்கோட சூழ்ந்து இருக்கக்கூடிய நான் வந்து அதாவது பெயரளவில் வந்து செய்யக்கூடியது என்ன, நான் யக்னங்கள் செய்வேன், தானங்கள் கொடுப்பேன் அப்படின்லாம் வந்து நினைப்பாங்க. மேலும் அப்படிப்பட்ட ஆத்மாக்கள் வந்து சோ துயருற்றால் பிரபஞ்சத்தில் அவர்கள் ஒருவரே துயருற்றது மாதிரி இருக்கும். லோகத்துல அவங்கள மாதிரி சுகிக்கிறவங்களும் யாரும் கிடையாது, அவங்கள மாதிரி துன்பத்தை அனுபவிக்கிறவங்களும் யாரும் கிடையாது என்ற உணர்த்துதலை வந்து அவங்க அடுத்தவங்களிடத்துல வெளிப்படுத்துவாங்க. சோ அப்படிப்பட்ட ஒரு தன்மைதான் இந்த இடத்துல பார்க்க போறோம். அநேக கவலைகளால் குழப்பமுற்று மோகத்தின் வலையில் அதாவது மாயையில் சிக்கிக்கொண்டு சூழப்பட்ட அவர்கள் புலனின்பத்தில் பலமான பற்றுடையவர்களாகி நரகத்தில் வீழ்ச்சி உறுகின்றனர். சோ ஹெல்லிஷ் பிளானட்ஸ்க்கு தான் அவங்க போறதே. சோ எது வரைக்கும் நாம எவ்வளவு டெப்தா, அதாவது அந்த காமத்தினுடைய 3 நிலைகளை நம்ம வந்து 3வது அத்தியாயத்துல படிச்சிருக்கோம் இல்லையா? அதாவது ஒரு நெருப்பு வந்து புகையாலையும், கண்ணாடி வந்து தூசியாலையும், அடுத்து கரு வந்து தாயின் கருப்பைகளை வந்து மூடப்பட்டிருக்கிறது. சோ இது வந்து எந்தெந்த வாழ்நிலைகளுக்கு ஒப்பிடப்பட்டிருந்தது? நெருப்பு வந்து மனித வாழ்க்கைக்கு ஒப்பிடப்பட்டது, சிறியதான ஒரு மோகம், அவ்வளவுதான். அடுத்து வந்து விலங்கு இனத்திற்கு ஒப்பிடப்பட்டது. சோ அதுவும் வந்து அதாவது கண்ணாடியில வந்து தூசி படிஞ்சிருந்தா நம்முடைய பிம்பத்தை வந்து கண்டிப்பாக முழுமையாக, அதாவது நான் ஒரு கிளாரிட்டியோட பார்க்க முடியாது இல்லையா? அதாவது இருக்கிறதே இருக்கிற மாதிரி அந்த பிம்பம் வந்து வரவே வராது. சோ நமக்கு ஏதோ ஒரு மங்கலான ஒரு பிம்பத்தை தான் நம்மளால பார்க்க முடியும். மேலும் தாயின் கருப்பைக்குள் இருக்கக்கூடிய ஒரு குழந்தை வந்து வெளி உலகத்தையே சுத்தமாகவே பார்க்க முடியாது இல்லையா? அது போன்று அது எந்த வாழ்நிலைக்கு ஒப்பிடப்பட்டிருந்தது? அதாவது தாவர வாழ்நிலைக்கு ஒப்பிடப்பட்டிருந்தது. அந்த தாவரங்கள் எல்லாம் ஒரே இடத்துலதான் இருக்கும், அசையாது, எங்கேயும் போகாது, இம்மூவபிள் லிவிங் பீயிங்ஸ் இல்லையா? சோ அது மாதிரி அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய அந்த அசுர இயல்புகளை கொண்டவர்கள் வந்து என்ன ஆவாங்கனாக்கா புலன் இன்பத்தில் சென்ஸ் கிராட்டிபிகேஷன் இல்ல வந்து உழண்டு கொண்டு இல்லையா, அதுலயே அவர்கள் வந்து பற்றுடையவர்களாகி நரகத்துல எப்பொழுதுமே அவர்கள் வந்து வீழ்ச்சி அடைகின்றார்கள் என்று இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக நமக்கு எடுத்துரைக்கப்படுகின்றது. மோக ஜாலா, அதாவது ஜாலம் என்றால் அதாவது அந்த மாயை, மோகம் என்பது மாயைக்கு சொல்லப்பட்டிருந்தது. ஜாலம் என்றால் அந்த அது வீசி இருக்கக்கூடிய வலையில நம்ம வந்து விழுந்திருக்கோம்னு அர்த்தம். ஸோ பவுண்டட் பை த நெட்வொர்க் ஆஃப் ஹண்ட்ரட்ஸ் அண்ட் தௌசண்ட்ஸ் ஆஃப் டிசையர்ஸ் அண்ட் இல்யூஷன்ஸ் இல்லையா? அதாவது நம்ம வந்து அநேக பற்பல ஆயிரக்கணக்குல நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்முடைய ஆசைகள் எல்லாமே வந்து ஆழமாக பதிந்திருக்கக்கூடியது வந்து இந்த இதுக்கு வந்து ஒப்பிடப்பட்டுள்ளது. அதுதான் அசுர இயல்புகளுடைய விளைவுகள். அவர்கள் ஆற்றக்கூடிய ஒருவர் வந்து அசுர இயல்புகளோடு செயல்பட்டார் என்றால் அதனுடைய விளைவுகள் எல்லாமே இப்படிப்பட்டதாகத்தான் இருக்கும். Perplexed by various anxieties and bound by network of illusions. அதாவது perplexed by various anxieties, பற்பல அதாவது பாத்தீங்கன்னாக்கா நமக்கு ஆங்ஸைட்டிஸ் அப்படின்னாக்கா நமக்கு வந்து குழப்பம், கலக்கம் இல்லையா, ஒரு சூழ்நிலை எதிர்கொள்ளக்கூடிய அந்த திறனற்ற தன்மை, இது எல்லாமே நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்ட்ராங்கா வந்து இருக்கும். பவுண்டட் பை நெட்வொர்க் ஆஃப் இல்யூஷன், மாயையிலே வந்து சூழப்பட்டிருப்போம். பிகம்ஸ் டூ ஸ்ட்ராங்லி அட்டாச் டு சென்ஸ் என்ஜாய்மெண்ட், அதாவது ஸ்ட்ராங்கா வந்து நம்ம வந்து அதாவது புலன் நுகர்ச்சி செயல்களுக்கு வந்து நம்ம வந்து அதன் மேல ஈடுபாடு கொண்டவர்களாக இருப்போம். அப்படிப்பட்ட நிலையில் ஒருத்தர் வந்து வாழும்போது ஃபால் டவுன் டு த ஹெல், அதாவது நரகத்தில் வந்து விழுவார்கள், வீழ்ச்சி அடைவார்கள் என்று இந்த பதத்தின் வாயிலாக நாம தெரிந்து கொள்கின்றோம். ஆத்ம சம்பாவிதாக சப்ததா தனமான மதான்விதாக யஜந்தே நாம யக்னைஸ்தே தம்பே நாவிதி பூர்வகம். அதாவது செல்வத்தாலும் இல்லையா, ஆத்மா சம்பவிதா சப்ததா தனமான தன மான இல்லையா, பொய் கௌரவம், மதான்விதாக பொய் கௌரவம் இல்லையா, மயக்கப்பட்டு தன்னில் திருப்தி விட்டு ஆத்ம சம்பாவிதாக, அதாவது நமக்குள்ளேயே திருப்தி கொண்டு இல்லையா, எப்பொழுதும் திமிருடன் விளங்கும் இவர்கள் சில சந்தர்ப்பங்களில் யஜந்தே நாம் யக்னேஷ, பெயரளவிலே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் வந்து சில இதெல்லாமே செய்வாங்க இல்லையா.
அதுல எந்த ஈடுபாடுமே இருக்காது. நற்காரியங்கள் அவர் செய்தாலும் கூட அதுல வந்து எதிர்பார்ப்புகளோடு தான் செய்வார்கள், பலன்களை எதிர்பார்த்து. சில சமயங்கள் எந்த சட்ட திட்டத்தையும் அவர்கள் வந்து பின்பற்றாமல் பேரளவில் வந்து கர்வத்துடன் யாகங்களை செய்கிறார்கள். சோ அவர்கள் ஆற்றக்கூடிய அந்த யஜ்ஞங்கள் வந்து, அதாவது எந்த ஒரு சட்ட திட்டங்கள் அப்படின்னாக்கா நம்ம வந்து சாஸ்திர விதிகள் பிரகாரமே இருக்காது. அப்படிப்பட்ட யாகங்களை அவர்கள் வந்து செயல்படுத்துவார்கள். அதுவும் எவ்வாறு அவர்கள் ஆற்றுவார்கள் என்றால் கர்வத்துடன் ஆற்றுவார்கள். சோ அதனால அவங்களுக்கு எந்த பிரயோஜனமும் கூட கிடையாது. Being complacent and embodiment, they are deluded by wealth and false prestige. அதுதான் இந்த இடத்துல சொல்லுது. அதாவது திருப்தி அதாவது தன்னிலே செல்வத்துடனும் அதே மாதிரி வந்து பொய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு, சோ தன்னில் திருப்தி உற்று இல்லையா, தான் தான் சுகிக்கின்றோம் என்ற அந்த நிலையில் இருந்து கொண்டு திமிருடன் விளங்கும் இவர்கள் இல்லையா, அகங்காரத்தோடு இருக்கக்கூடியவர்கள், அவர்கள் சில சமயங்கள் எந்த திட்டத்தையுமே சட்டத்திட்டத்தையும் பின்பற்ற மாட்டார்கள். அதாவது லா ஆஃப் நேச்சர், அது வந்து நம்ம பகவான் ஸ்பிரிச்சுவல், ஆஸ் பர் த ஸ்பிரிச்சுவல் இது பிரகாரமே வந்து அது வந்து லா ஆஃப் நேச்சர் ஆயிடும். அதே மாதிரி இப்போ அந்த பௌதிக உலகத்துல ஆள்பவர்களுடைய சட்ட திட்டங்களும் இருக்கும் இல்லையா, அதை கூட அவர்கள் வந்து சரிவர பின்பற்ற மாட்டார்கள். சோ ஸ்பிரிச்சுவலும் பின்பற்ற மாட்டாங்க, அதே மாதிரி பௌதிகத்துல வாழும் பொழுது கூட அவர்களுடைய செயல்கள் வந்து கரெக்டா அமையாது. அவர்கள் செய்யக்கூடிய அந்த யக்ஞங்கள் எல்லாமே வந்து தற்பெருமைக்காகவும், அதாவது தம்பட்டம் சொல்லிக்கிறோம் இல்லையா, இந்த மாதிரி நம்ம இது செய்தேன் அப்படின்றது வந்து வெளியில சொல்லிக்கிறதுக்காக தான் அவங்களுடைய செயல்கள் அமையும். அதுல எந்த ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸுமே வந்து சாஸ்திர விதிகள் எதுவுமே அவர்கள் வந்து பின்பற்ற மாட்டார்கள். தேர் ஹிப்ரோக்ரிட்டிக்கல் ரிலிஜியஸ் அப்படின்னாக்கா அவர்கள் உண்மையிலே பக்தி இருக்காது, பெயரளவுக்கு அவர்கள் ஆற்றக்கூடிய அந்த அத்தகைய செயல்கள் வந்து cannot save them. அவர்களுக்கு வந்து என்றைக்குமே அது அதாவது பாதுகாப்பு வழங்காது அப்படிங்கறது வந்து இந்த பதத்துல இருந்து நாம தெரிஞ்சுக்கிறோம். அகங்காரம் பலம் தர்ப்பம் காமம் குரோதம் சம்சரிதாக மாம் ஆத்ம பரதே தேகேஷு பிரதிவிருஷந்தோ அப்யாயுஷாக. அதாவது அகங்காரம் பலம் என்பது பலம் இல்லையா, தர்ப்பம் அதாவது தற்பெருமை, காமம் என்பது பேராசை இல்லையா காமம், குரோதம் என்பது கோபம் ஆகிய மயங்கியுள்ள அசுரர்கள் தங்களது சொந்த பிறருடைய உடலிலும் வீற்றுள்ள பரமபுருஷ பகவானிடம் பொறாமை கொண்டு உண்மையான மதத்தினை நிந்திக்கின்றனர். இங்கே மதம் என்பது பாத்தீங்கன்னாக்கா தர்மம் என்று பொருள். தர்மம் என்றால் அவரவர்களுக்கு விதிக்கப்பட்ட கடமைகள் என்று பொருள். சோ இங்கே மதம் என்பது ரிலிஜனா டைரக்டா ஹிந்து கிறிஸ்டியன் முஸ்லிம் அப்படி எடுத்துக்க கூடாது. சோ மதம் என்றாலே தர்மம் தான். தர்மம் என்றால் என்ன, ஒவ்வொரு உயிர் வாழியும் அவன் ஆற்ற வேண்டிய கடமைகள் தான் வந்து அவனுக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள் தான் வந்து தர்மம் ஆகின்றது. அதை அவன் செவ்வனே ஆற்ற வேண்டும். எவ்வாறு ஒரு போர் வீரன் வந்து போர் புரியது என்பது அவனுடைய தர்மம் இல்லையா. அதே மாதிரி ஒரு பிராமணனாக இருக்கிறவன் ஞானத்தை போதிக்க வேண்டியது அவனுடைய தர்மம். ஒரு சத்திரியனாக இருப்பவன் ரட்சணை பண்ண வேண்டியது அவனுடைய தர்மம். ஒரு வைசியனாக இருப்பவன் வந்து வியாபாரத்தில் ஞானயத்தை வந்து அவன் வந்து பரிபாலித்து அனைவருக்குமே இங்கே வந்து உணவு இதெல்லாமே வந்து வழங்குவது என்பது அவனுடைய தர்மம் இல்லையா, விற்கிறது. அடுத்து சூத்ரன் என்பது இந்த 3 சமுதாய பிரிவினருக்குமே எப்பொழுதுமே தொண்டு புரிவதுதான் அவனுடைய தர்மம். சோ இப்படி வர்ணாசிரம தர்மம் பிரகாரமே நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள் கண்டிப்பாக இருக்கின்றது. அதை நாம கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். ஆனால் இங்கே வந்து அசுர இயல்புடையவர்கள் வந்து அகங்காரத்தினாலும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய வலிமைனாலும் தானே வந்து கிரேட் அப்படின்னு எடுத்துரைக்கக்கூடிய அந்த தற்பெருமை இல்லையா, எல்லாருடைய நான் தான் கிரேட் அப்படின்னு பேராசை மற்றும் கோபம் இல்லையா, அவர்களால் எந்த ஒரு காரியத்தையுமே வந்து முழுமையாக நிறைவேற்ற முடியாது. ஏன்னா அவர்கள் வந்து பயத்தினாலையும் சரி வந்து அந்த செயல்களில் வந்து ஈடுபட மாட்டார்கள் முழுமையாக. சோ ஒரு காரியத்தில் அவர்கள் வந்து வெற்றி கொள்ள முடியவில்லை என்றால் அதை தவிர்த்து விடுவாங்க. அப்படிப்பட்டவர்கள் தான் அசுர குணம் உடையவர்கள். சோ கோபத்தில் மயங்கியுள்ள அசுரர்கள் தமது சொந்த உடலிலும் இல்லையா, அவங்களுடைய உடலிலும் பரமாத்மா இருக்கின்றார், எதிரில் இருக்கிறவங்களுடைய உடல்லையும் கூட வந்து பரமாத்மா இருக்கின்றார். ஆனால் அதையெல்லாம் அவர்கள் உணர மாட்டார்கள். சோ பொறாமை கொண்டு இல்லையா, பகவான் மீது பொறாமை கொண்டு உண்மை மதத்தினை நிந்திக்கின்றனர். அதாவது பகவானையே அவர்கள் வந்து நிந்திக்கின்றனர். சோ தர்மம் எனப்படுவது நாம் ஆற்ற வேண்டிய கடமைகள். அந்த கடமைகளை நாம் எவ்வாறு ஆற்ற வேண்டும், அதாவது
பகவானை மையமாக வைத்து ஆற்ற வேண்டும் இல்லையா? தான் அகம் விஷித குருரான் சம்சாரேஷு நராதமான் நரதா அப்படின்னாக்கா அதாவது சோம்பேறித்தனமா இருக்கிறது. சோ அதுதான் வந்து நம்ம எல்லாருமே நிறைய பேர் நரதாமால தான் இருக்கும். 4 விதமான துஷ்கிருத்தினோஸ்ல மூடர்கள், அடுத்து நரதாமா, மையா அர்ப்பித்தக இல்லையா, அடுத்து நாத்திகவாதிகள். இந்த நாத்திகவாதிகளும் மாயையில் சிக்கொண்டிருப்பவர்களும் மற்றும் முட்டாள்தனமும் வந்து குறைவு. எதை கம்பேர் பண்ணும்பொழுது நரதாமா கம்பேர் பண்ணுது. சிவாம் யஜ்ரஷம் அசுபான் ஆசுரீஸ்வ ஏவ யோனிஷு, அதாவது பொறாமையுடன். சோ அதாவது பொறாமை என்பது அடுத்தவர்களுக்கும் நன்மை பயக்காது, நமக்கும் நன்மை பயக்காது. இறுதியில் அது நமக்கு அழிவை தான் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். சோ பொறாமை இருந்தாலே நமக்கு கருணையே இருக்காது. அதாவது நம்ம வந்து கம்பேஷனே போயிடும். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த கருணை உள்ளம் என்பது நம்ம கிட்ட இருக்காது. ஏன்னா அங்கே சுயநலம் என்பது குடிக்கொண்டு விடுகின்றது. கருணையின்றி இருக்கும் இத்தகு கடைநிலை மனிதர்கள், அதாவது செண்டாளர்களாக கருதப்படுகிறார்கள். ஜட வாழ்வு என்னும் கடலில் இல்லையா, அதாவது இந்த புவி வாழ்க்கை, இந்த பௌதீக வாழ்க்கை எனக்கூடிய இந்த கடல்ல வந்து அவர்கள் எப்பவுமே சுத்தி கொண்டே இருப்பார்கள். அதாவது பிறப்புக்கு பிறகு மரணம், மரணத்திற்கு பிறகு மீண்டும் ஜனனம், இப்படி அவங்களுடைய வாழ்க்கை வந்து அவர்கள் ஆற்றியிருக்கக்கூடிய கடமைகளுக்கு ஏற்றவாறு எந்த நிலையில் அவர்கள் வந்து மனிதனாக பிறப்பார்களான்றது கூட ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிதான். ஏன்னா அவர்கள் ஆற்றியிருக்க கர்மங்கள் தான் அதை வந்து நிர்ணயிக்கும் இல்லையா? பல்வேறு அசுர இனங்களுக்குள் நான் நிரந்தரமாக தள்ளுகின்றேன்னு சொல்லிட்டார் பகவான். சோ அப்படிப்பட்ட அதாவது அசுர இயல்பு உடையவர்களை வந்து பர்மனண்டா வந்து இந்த மாதிரி நரக உலகங்களுக்கும் மற்றும் வந்து அசுர உலகங்களுக்கும் பகவான் வந்து தள்ளி விட்டுறார். ஒரு முறை நாம் அசுர உலகம் மற்றும் நரக உலகங்களுக்கு சென்று விட்டால் மீண்டும் வந்து மனிதனாக பிறக்கக்கூடிய வாய்ப்பையே நாம வந்து இழந்து விடுகின்றோம். சோ கில்லர் ஆஃப் த சோல் அப்படின்னு சொல்லுவாங்க இதுக்கு வந்து. அதாவது ஈஷோபனிஷத்துல வந்து நம்ம இதை படிக்க போறோம். நீங்க நெக்ஸ்ட் படிப்பீங்க. செகண்ட் மந்த்ரா அப்படின்னாக்கா கில்லர் ஆஃப் த சோல்னாக்கா ஆத்மா அப்படின்னு சொல்றது சமஸ்கிருத வார்த்தை. அந்த ஆத்மஹா அப்படின்னாக்கா நம்ம இந்த மனித கிடைத்தற்கரிய பிறவியை பெற்றிருக்கக்கூடிய நாம அந்த வாய்ப்பை வந்து நாம நழுவ விட்டுறக்கூடாது. அதாவது பக்தி தொண்டு புரிந்து பகவானின் திருப்பாதங்களை பணிவதென்றுதான் நம்மளுடைய தலையாய கடமை. நாம் அவ்வாறு செய்யாமல் நான் தான் செய்கின்றேன், அதாவது எனக்கு பிடிச்சதுதான் நான் சாப்பிடுவேன் இல்லையா, அப்படிப்பட்ட இது எதையுமே பகவானுக்கு பிரசாதமா வச்சுட்டு சாப்பிடணும்ன்ற அந்த இன்டென்ஷன் கூட இருக்காது. ஸோ தட் மீன்ஸ் நம்முடைய கோட்டாக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து உபயோகப்படுத்தணும். அடுத்தவர்களுடைய கோட்டாவை நாம் என்றைக்குமே அபகரிக்க கூடாது இல்லையா? எல்லாம் வல்ல இறைவன் தான் அனைத்திற்குமே உரிமையாளர். அவர் நம்முடைய தந்தை, நாம் எல்லாம் அவருடைய பிள்ளைகள். சோ அவருடைய ஒரு தந்தையினுடைய பொருளை வந்து உபயோகப்படுத்துவது என்பது பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய உரிமைதான். ஆனால் அது எவ்வாறு உபயோகப்படுத்தணுன்றது மிக மிக முக்கியமானது. அடுத்தவர்களுடைய பங்கையும் சேர்த்து நாம அபகரிக்க கூடாது, அது தவறு. சோ அந்த செயலை நாம கண்டிப்பாக ஆற்றக்கூடாது. இந்த பேராசையை வளர்த்து கொண்டு நாம மட்டும்தான் வாழணும்னு நினைக்கிறது, இப்படிப்பட்ட தன்மைகளை நாம வந்து இந்த இயல்புகளை நாம் வளர்த்து கொண்டால் நாம் அசுர இயல்புகளை வந்து நாம மேன்மைப்படுத்திக் கொள்கின்றோம் என்று அர்த்தம். அவ்வாறு அந்த அசுர இயல்புகள் வந்து நம்ம இடத்தில் மேலோங்கி இருந்தால் கண்டிப்பாக நம்ம அதாவது இந்த உயிர் வாழின் ஆத்ம ரூபத்தையே அது இழக்க வேண்டிய கட்டாயத்திற்கு செல்கின்றது. கீழான உலகங்களுக்கு செல்லும் பொழுது அங்கே வெறுமனே ஸ்தூல உடல் தான் இருக்கிற மாதிரி இருக்கும், சூக்ஷ்ம உடலே நம்ம இழந்து விடுகின்றோம். அதனால ஏன்னா சூக்ஷ்ம உடல் எதனால் ஆனது? இந்த புலன்கள் அகங்காரம், மனது மற்றும் அறிவு, இதனால் ஆனதுதான் சூக்ஷ்ம உடல். அந்த சூக்ஷ்ம உடலையே நாம வந்து இழந்து விடுகின்றோம் இல்லையா? அதோட ஒட்டின்னு இருக்கிறது தான் ஆத்மா இல்லையா? சோ ஆத்மாவும் வந்து அதாவது the killer of the soul அப்படின்னு தான் அது சொல்லுவாங்க. ஸோ வி ஷுட் நெவர், அதாவது இந்த அட்லீஸ்ட் நம்ம ஆற்றக்கூடிய கர்மங்களால மீண்டும் மனிதனாக பிறக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையாவது நம்ம பெறணும் அப்படிங்கிறது. அதாவது ஏன்னா நமக்கு முக்தி கிடைக்குதா இல்லையான்றது நமக்கு தெரியாது, நாம் எத்தனை பாவங்கள் செய்திருக்கின்றது நமக்கு தெரியாது இல்லையா? சோ சிறு பிராயத்துல நம்ம என்ன செய்தோம் நம்ம எல்லாரும் ஞாபகம் வச்சுக்க முடியுமா? ஒரு 10 நாளுக்கு முன்னாடி இதே சமயத்துல நாம் என்ன காரியத்தை செய்தோம் என்று நம்மளால நினைவு கூற முடியுமா? மறதி என்பதும் நமக்கு வந்து பகவான் கொடுத்திருக்கக்கூடிய அதாவது ஒரு குவாலிட்டி தான்.
அந்த குவாலிட்டியை வச்சுட்டு நம்ம வந்து நேத்து என்ன செய்தோன்னே நம்மளால ரீகலெக்ட் பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு காரியத்தை செய்திருந்தாலும் நம்ம ஆற்றிருக்கக்கூடிய காரியம் தர்மமா அதர்மமா என்பதும் நமக்கு அதையும் வந்து நம்மளால வந்து எவாலுவேஷன் பண்ண முடியாது இல்லையா? ஏனென்றால் நான் செய்த செயல் எல்லாமே தர்மம் என்று வாதிக்கக்கூடிய தன்மை தான் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அதிகமான குவாலிட்டியே. அதனால நான் தவறு இழைத்தேன் என்று ஒத்துக்கொள்பவர் வந்து மிக மிக குறைவு. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதனால பௌதிக வாழ்வில் எவ்வளவு நம்ம வந்து வேரூண்டு இருக்கின்றோமோ அவ்வளவும் நம்ம வந்து இந்த பிரபஞ்சத்துல வந்து கீழான உலகங்களுக்கு பகவான் நம்மளை வந்து நிரந்தரமாக தள்ளிவிட்டு விடுகின்றார். இதுதான் வந்து நரக உலகங்கள். ஸோ நம்ம வந்து இங்கேயும் அனுபவிக்கிறோம். ஆனா இங்க அனுபவிக்கிறது மிஸ் பண்ணிட்டோம்னா நரக உலகத்துல போய் நம்ம கண்டிப்பா அனுபவிக்க வேண்டியதுதான். ஆசுரிம் யோனிம் ஆபன்னா மூடா ஜன்மனி ஜன்மனி மாம் அப்ராப்வை கௌந்தேய ததோயாந்தி யதாமாம் கதிம். அதாவது அசுரத்தனமான வாழ்வினங்களில் மீண்டும் மீண்டும் இல்லையா, மூடா ஜன்மனி ஜன்மனி, அதாவது பிறவிதோறும் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிறவி எடுக்கும் இத்தகையவர்கள் என்றுமே என்னை அடைய முடியாது. மாம் அப்ராவை கௌந்தேய, அதாவது என்னிடம் அவர்கள் வரவே மாட்டார்கள். ததோயான் யதமாம் கதிம், அதுதான் அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா கதி, அதுதான் அவருடைய இறுதி இலக்கும் கூட அதுதான். நரக உலகங்களே வந்து பர்மனண்டா வந்து தள்ளி விட்டுருவாரு பகவான். என்றுமே என்னை அடைய முடியாதுன்னு சொல்லிட்டாரு பகவான். படிப்படியாக அவர்கள் மிகவும் வெறுக்கத்தக்க வாழ்வினங்களில் வந்து மூழ்குகின்றனர். அதிலே வந்து அவர்கள் உழண்டு கொண்டே இருப்பார்கள். dwelling in that actually இல்லையா? அதுலயே மூழ்கி அந்த இதுலயே வந்து அவர்களுடைய வாழ்நிலை வந்து அமைந்து விடுகின்றது. ஸோ அசுர இயல்புகள் வந்து என்றைக்கும் நன்மை பயக்காது. அது they glide down to the hell இல்லையா? அது நம்மளை வந்து நரக உலகங்களுக்கு வந்து தள்ளி விட்டுடும். வாட் நெவர் அட்டைன் மீ மீன்ஸ் அப்படின்னா என்னன்னாக்கா, வாட் இஸ் த ஹோப் ஃபார் them பிகாஸ் காட் இஸ் சப்போஸ் டு பி ஆல் மெர்சிஃபுல். அதாவது பகவான் வந்து கருணை உள்ளவராக இருந்தாலும் அதனால அவங்களுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது இல்லையா? அவர்கள் ஆற்றிருக்கக்கூடிய காரியங்கள் அனைத்துமே வந்து நரகத்திற்கு செல்லக்கூடிய காரியங்களாக தான் ஆற்றியிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது பகவானுடைய கருணை என்பது அவர்களுக்கு என்றைக்குமே உபயோகப்படாது. நெக்ஸ்ட் டெமானிக் நேச்சரை பத்தி பாக்குறோம். ஸோ 21 த்ரிவிதம் நரகே ஸ்தேயம் துவாரம் நாசனம் ஆத்மனஹ காம குரோதஸ்தத லோபஸ்ய தஸ்மாத் ஏதத் த்ரயம் ஜயேத். அதாவது த்ரிவிதம், 3 விதமான நரகேஸ்தயம், அதாவது நரகத்திற்கு செல்லக்கூடிய பாதைகள் வந்து 3 இல்லையா? துவாரம் நாசனம் ஆத்மனஹ, ஆத்மாவை வந்து என்ன பண்ணும்னா அது அதாவது அழிவு பாதைக்கு அது வந்து இட்டு செல்கின்றது. ஒன்று காமம், 2வது குரோதம் என்பது கோபம், மற்றும் லோபம் அதாவது பேராசை. இந்த 3மே வந்து நம்மள நரக வழிக்கு வந்து இட்டு செல்லும். சோ ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் அதாவது தஸ்மாத் ஏதத் த்ரயம் ஜயேத், அதாவது இந்த அறிவுள்ள மனிதன் இதை பற்றி கண்டிப்பாக அவன் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். இவற்றை வந்து துறக்க வேண்டும். கோபத்தை துறக்க வேண்டும், காமத்தை துறக்க வேண்டும், பேராசையை வந்து துறக்க வேண்டும். இந்த 3ஐயுமே வந்து புத்தியுடைய மனிதன் வந்து கண்டிப்பாக துறப்பான். அவ்வாறு அவன் விட்டால்தான் இந்த மாதிரி பாதையில செல்றதுக்கான மார்க்கம் அவனுக்கு கிடைக்கும். ஏதைர் விமுக்தக கௌந்தேய தமோத்வை துவாரை ஸ்திரிபீர் நரக, அதாவது அந்த தாம்சிக் இயல்பு கொண்டிருக்கக்கூடிய அந்த 3 குணாதிசயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம நரகத்திலிருந்து நம்ம வந்து அதாவது நம்ம வந்து அதுல இருந்து முக்தி அடையக்கூடிய நிலை ஏற்படும். தப்பிக்கக்கூடிய அந்த மனிதன் அசரத் யாத்மனக ஸ்ரேயஷன் தான் நல்லது. ததோயாதி பராம் கதீம், அதாவது நித்தியமான கதி, அதாவது நமக்கு பரம இலக்கு அப்படிங்கிறது உண்டு. சோ அது அந்த அந்த அத்தகைய அனுகூலம், தன்னுணர்வுக்கு அனுகூலமான, அதாவது அஷரத் யாத்மனக ஸ்ரேயச, அதாவது தான் ஒரு ஆத்ம ரூபம். இந்த ஆத்மா நன்னிலை அடைவதற்கான மார்க்கங்கள், அதற்கான செயல்பாடுகளில் அவர்கள் ஈடுபட்டு இல்லையா செய்து படிப்படியாக அவர்கள் வந்து என்ன ததோயாதி பராம்கதி, படிப்படியாக அவர்கள் முன்னேறி அதாவது பரமகதி பரமபதத்தை அவர்கள் வந்து அடைகின்றார்கள். சோ நரகத்தின் இந்த 3 மீன்ஸ் அதுல இருந்து தப்பிச்சுக்கிறது நம்ம இல்லையா? தமோத்வாரை திரிபீர் நரக, அப்படிப்பட்ட கதவுகளிலிருந்து தப்பித்த மனிதன் தன்னுணர்வுக்கு அனுகூலமான செயல்களை செய்து இல்லையா செல்ஃப் ரியலைசேஷன், நாம யாரு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறது,
ஆத்மாவுடைய நன்னிலைக்காக என்னென்ன காரியங்கள் செய்யணுமோ அந்த காரியங்களை மட்டுமே நாம செயல்படுத்துறது. சோ எந்த காரியங்கள் செய்தால் மீண்டும் கலங்கங்கள் ஏற்படுமோ அத்தகைய காரியங்களை எல்லாம் தவிர்த்து விடுறது. இப்படி ஆத்மா நன்னிலை அடைவதற்கான மார்க்கத்துல முன்னேற்றம் அடையும் போது படிப்படியாக அவர்கள் பரம இலக்கை அடைகின்றனர். சோ ஃபர்ஸ்ட் இதுக்கு நாம ஒரு ஆன்மீக குருவை அணுக வேண்டும். அவருடைய வழி நடத்துதல்ல நாம முன்னேறதுக்கான பாதையை மேற்கொள்ள வேண்டும். வேதங்களை பயில வேண்டும், தவங்களை மேற்கொள்ள வேண்டும். உடல், வாக்கு, மனசு இந்த 3 தவங்களை நாம மேற்கொள்ள வேண்டும். மேலும் குணாதிசயத்தை ரஜோ மற்றும் தாம்சிக் இயல்பிலிருந்து நாம அபிவிருத்தியாகி அட்லீஸ்ட் சத்வ குணத்திற்காவது நாம நாம முன்னேற்ற பாதைக்கு எடுத்து செல்ல வேண்டும். சோ ஸ்பிரிச்சுவல் நாலேஜ், ஆன்மீக அறிவு இல்லையா, அதை நாம அடையறதுக்கு நாம முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டும். முயற்சி நம்ம கிட்ட கண்டிப்பா வரணும். முயற்சி இல்லைன்னா பகவான் கூட நமக்கு எதுவுமே செய்ய முடியாது இல்லையா. சோ நம் தரப்பிலிருந்து முயற்சி நாம கண்டிப்பா செய்ய வேண்டும், இல்லை என்றால் கஷ்டம். சோ ஆங்கர், கோபம், இது துரியோதனுடைய இது கோபம் ஆக்சுவலி. சோ இந்த மாதிரி பேராசை, அடுத்து காமம் இல்லையா. இது எல்லாமே நரகத்திற்கு நம்மளை இட்டு செல்லக்கூடிய 3 வழிகள் அப்படிங்கிறது இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. சோ எத் சாஸ்திர விதிம் உத்ருஷ்ய வர்த்ததே காமகாரதஹ நாசா சித்திம் அவாப்னோதி நா சுகம் நா பராம் கதிம். அதாவது சாஸ்திர விதிகளை எல்லாம் புறக்கணித்து இல்லையா மனம் போன போக்கில் செயல்படுவன் பக்குவத்தையோ அல்லது சுகத்தையோ பரம இலக்கையோ அடைவது கிடையாது. 3மே இல்லையா. நா சித்திம் அவாப்னோதி, நா சுகம் நா பரம். நா என்றால் இல்லை, நா சுகம், சுகம் என்றால் சுகம் இல்லையா. நா பராம் என்றால் நித்திய கதி, அதாவது நித்தியமான கதி. பரமதலம் தான் நமக்கு நித்தியமான கதி, அதையும் அவன் அடைவதில்லை. நா சித்திம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவன் பக்குவத்தை கூட அவன் அடைவது கிடையாது. சாஸ்திர விதிகளை நாம புறக்கணிக்க கூடாது. சாஸ்திர விதிகளை புறக்கணிப்பவன் யாரு? அசுர இயல்புகளை உடையவன். அவ்வாறு அவன் சாஸ்திரங்களே ரெஃபர் பண்ணாம அவன் மனசு போன போக்குல அவனுடைய செயல்கள் அமைப்பெறும் பொழுது இத்தகைய செயல்கள் தான் அமையும் இல்லையா. அதாவது கேம்பிளிங், இல்லிசிட் ரிலேஷன்ஷிப், இன்டாக்சிகேஷன், சோ இந்த மாதிரி மீட் ஈட்டிங், இந்த மாதிரியான செயல்கள்ல தான் அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் அமையப்பெறும். அதனால நம்ம இந்த நரகத்திற்கான வழிகளும் இத்தகைய செயல்களையும் நாம கண்டிப்பாக துறக்க வேண்டும். சோ மேலும் அவ்வாறு நாம துறந்தோம் என்றால் அது யாரால முடியும்னாக்கா ஒரு குருனுடைய வழி நடத்துல தான் நம்மளால அதை செயல்படுத்த முடியும். அதுதான் இந்த இடத்துல தஸ்மா சாஸ்திரம் பிரமாணம் தே கார்யா கார்யா வியவஸ்திதோ ஞாத்வா சாஸ்திர விதோ நோக்தம் கர்ம கர்த்தும் இஹார்ஹசிஹி. அதாவது எது கடமை என்றும், அதாவது தஸ்மா சாஸ்திரம் பிரமாணம் தே கார்யா கார்யா வியவஸ்திதோ, இது கடமை இது கடமை அல்ல. நமக்கு விதிக்கப்பட்ட கடமை எதுன்றது நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். பிறர் கடமையில நம்ம போய் நல்ல முறையில செய்து நம்ம அதுல பேர் எடுத்து ஒன்றும் பிரயோஜனமே கிடையாது. அது தவறு. அடுத்தவர்களுடைய கடமையை நாம் ஆற்றக்கூடாது. நம்ம கடமை என்னவோ அதுதான் நாம செயல்படணும். எது கடமை அல்ல என்றதும் நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா. நம்ம கடமையை தவிர மிச்சம் எல்லாமே கடமை அல்லதான். அதாவது நாம ஒருத்தருக்கு செய்யக்கூடிய உபகாரம் அது சேரிட்டி இஸ் ஆல்சோ ஒன் ஆஃப் அவர் டியூட்டி இல்லையா. அந்த மாதிரி எது கடமை இல்லை, அடுத்தவர்களுடைய செயல்களை போய் நாம செய்யக்கூடாது, அவங்களுடைய பணிகளை நாம எடுத்து செய்யக்கூடாது, அது தவறு. சோ அவங்களுடைய கடமையை அவங்கதான் செய்யணும், நம்ம கடமையை நாம செய்யணும் என்ற சாஸ்திர விதிகளால் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ் இல்லையா. படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகு சட்ட திட்டங்களை அறிந்து அவன் செயல்பட வேண்டும். அப்பொழுதுதான் அவன் வாழ்க்கையில் நன்னிலை அடையதற்கான மார்க்கத்தை அவன் பெற முடியும். சோ இதோட இந்த அத்தியாயம் நிறைவு பெற்றது. இந்த 16வது அத்தியாயம் அசுர இயல்புகள் மற்றும் தெய்வீகமான இயல்புகளை பற்றி நம்ம ரொம்ப அற்புதமாக படிச்சாச்சு. சோ அடுத்தது நம்ம வாசிக்க வேண்டியது அதாவது ஸ்ரத்தாத்தய விபாக யோகம். அதாவது ஸ்ரத்தா என்றால் நம்பிக்கை, நம்பிக்கையினுடைய பிரிவுகளை பற்றி தான் நாம வாசிக்க போறோம். ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ்க்கு நம்மளுடைய பணிவான நமஸ்காரங்களை தெரிவிச்சுட்டு நாம இந்த செஷனுக்குள்ள போகலாம். ஸோ இப்பதான் நம்ம 16th சாப்டர் முடிச்சோம், அதனால ரிவிஷன் எதுவும் தேவையில்லை. ஸோ 17வது அத்தியாயத்துல என்னென்ன இருக்கு அப்படிங்கறதை நம்ம பார்க்கலாம். முதல் 7 ஸ்லோகங்கள் once modes determine one's activities, faith, worship in the modes. அதாவது ஒருவருடைய செயல் ஒருவருடைய குணாதிசயம்
குணாதிசயம் வந்து நிர்ணயிக்கின்றது, அவனுடைய செயல்களை நிர்ணயிக்கின்றது, அவனுடைய நம்பிக்கையை நிர்ணயிக்கின்றது, அவனுடைய வழிபடும் முறையையும் வந்து அந்த குணாதிசயம் தான் நிர்ணயிக்கின்றது. சத்துவ குணத்தில் இருப்பவருடைய வழிபாடு வேறு, ரஜோகுணத்தில் இருப்பவருடைய வழிபாடு வேறு, தாம்சிக்ல இருக்கிறவங்களுடைய வழிபாடு வேறு. அதே மாதிரி சத்துவத்துல இருக்கிறவங்களுடைய நம்பிக்கை வேறு, ரஜோல இருக்கிறவங்களுடைய நம்பிக்கை வேறு, அதே மாதிரி தாம்சிக்ல இருக்கிறவங்களுடைய நம்பிக்கை வேறு. மேலும் சத்துவத்துல இருக்கிறவங்களுடைய செயல்பாடுகள் வந்து வேறு விதமாக இருக்கும், ரஜோல இருக்கிறவங்களுடைய செயல்பாடுகள் வேறு விதமாக இருக்கும், தாம்சிக்ல இருக்கிறவங்களுடைய செயல்பாடுகள் வேறு விதமாகும். இவை அனைத்தும் இந்த முதல் 7 ஸ்லோகங்கள்ல வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. ஸோ 17.8ல இருந்து மற்றும் 10 வந்து உணவு, இந்த 3 குணாதிசயங்களில் இருக்கக்கூடிய உணவு முறைகளை பற்றி படிக்க போறோம். அடுத்து சாக்ரிஃபைசஸ், தியாகங்கள் அப்படின்னா இந்த இடத்துல யஜ்ஞங்கள், 3 குணாதிசயங்கள் இருந்து கொண்டு செய்யக்கூடிய யஜ்ஞங்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ள போறோம். மேலும் தவங்கள், அதாவது உடல் தவங்களை பற்றி படிப்போம். உடல் தவம், வாக்கு தவம், மனத்தவம். ஸோ இந்த 3 தவங்களுமே சத்துவத்தில இருந்தா எவ்வாறு செயல்படுவாங்க, ரஜோல இருந்தா எவ்வாறு செயல்படுவாங்க, தாம்சிக்ல இருந்தா எவ்வாறு செயல்படுவாங்கன்றதையும் படிப்போம் நம்ம. அடுத்து தானங்கள், இந்த குணாதிசயங்கள் இருக்கும் பொழுது சத்துவத்தில் இருக்கிறவங்க எவ்வாறு தானங்கள் செய்வார்கள், ரஜோல இருக்கிறவங்க எவ்வாறு தானங்கள் செய்வார்கள், மற்றும் தாம்சிக்ல இருக்கிறவங்க எவ்வாறு தானங்கள் செய்வார்கள் என்பதை பற்றி நம்ம படிக்க போறோம். கன்க்ளூஷன், நம்ம எந்த தானத்தையும் வழங்கினாலும் அதுல ஓம் தத் சத் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொடுக்கணும். ஏன்னா அது பகவானுக்கு அர்ப்பணமாக செய்யக்கூடிய தானம். இத மனசுல நினைக்காம கொடுக்கறது எல்லாமே நமக்கு தான் பந்தப்படுத்தும். சோ இந்த புண்ணியங்கள் இருந்தாலும் நாம பிறவி எடுக்க வேண்டியதுதான். அதனால்தான் புண்ணிய காரியங்களை செய்தாலும் ஓம் தத் சத், ஓம் என்றால் அதாவது பாத்தீங்கன்னாக்கா த பர்ஃபெக்ட் கம்ப்ளீட், அது அப்படின்னா சாரி த கம்ப்ளீட் ஹோல், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அப்சல்யூட் ட்ரூத், பூர்ணத்தினுடைய முழுமை, உண்மையை குறிக்கின்றது, பூர்ணத்தை குறிக்கின்றது. தத் என்பதும் வந்து உண்மை, சாரி சத் என்பது உண்மை, தத் என்பது அதாவது நம்ம ஓம் தத் சத், ஒரு நிமிஷம், ஓம் என்பது அப்சல்யூட் ட்ரூத் இல்லையா, பகவானை குறிக்கின்றது. அகார உகார மகாரா இல்லையா, சிருஷ்டி சித்தி லயம். ஸோ இந்த ஓம் எனக்கூடிய அந்த சொல் வந்து ஒரு நிமிஷம், ஓம் தத் சத் இல்லையா. சத் எனப்படுகின்றது, அந்த அத்தகைய யாகத்தை செய்பவரும் சத் என்னப்படு, சத் என்றால் உண்மை, தத் என்பது ட்ரூத், உண்மை, ட்ரூத். ஒரு நிமிஷம், சத் என்றால் நித்தியமானது. தத் தத்வமசி, தத் என்றால் பற்றுதல் இருந்து, அதாவது இது எந்தவித எதிர்பார்ப்பும் என்று செய்யக்கூடிய செயல்கள் தான் தத் அப்படிங்கிறது. சோ சத் என்பது உண்மை, ஓம் என்பது பகவானை குறிக்கும், அதாவது பூரணத்தை குறிக்கும். சோ அப்படின்னு சொல்லிதான் நாம அவருக்காக எண்ணிக்கொண்டு நாம வந்து அந்த செயல்களை நாம செய்ய வேண்டும். சோ இல்லை என்றால் அது அசத்தாகிவிடும் ஆக்சுவலி. ஓகே, ஸோ இதுதான் இந்த சாப்டருடைய சம்மரி. மேலும் இந்த 16வது சாப்டர்ல நம்ம பார்த்தது தெய்வீக இயல்புகள் மற்றும் அசுர இயல்புகள். தெய்வீக இயல்புகள் வந்து நம்மளை வந்து விடுதலை கிட்டு செல்லும், அசுர இயல்புகள் நம்மளை வந்து பந்தப்படுத்தும். அது அதாவது டிசையர் ட்ரீ மாதிரி தான் நம்ம வந்து இல்லையா. ஸோ அசுர இயல்புகள் நமக்கு என்றைக்குமே வந்து அதாவது மோட்சத்திற்கான மார்க்கத்தை நமக்கு கொடுக்காது, கீழான உலகங்களுக்கு நம்மளை வந்து இட்டு செல்லும். So into which category? So in 16th chapter, Krishna also established the faithful followers of Shastra are divine and the faithless are divine. இல்லையா, சாஸ்திரங்களில் வந்து நம்பிக்கையற்றவர்கள் எல்லாமே அசுர இயல்புகள், சாஸ்திர விதிகளை நம்புகிறவர்கள் வந்து தெய்வீகமான அம்சத்தில் இருப்பவர்கள் என்று பொருள். அததான் கன்க்ளூட் பண்ணிருக்காரு போன அத்தியாயத்துல. So but into which category does a man fit who follows with faith something other than Shastra? Is he goodness, passion, ignorance? Where is situated in the banyan tree? இது வந்து கொஸ்டின் யாரு அர்ஜுனர் கேட்கறது. ஸோ சாஸ்திர விதிகளை வந்து பின்பற்றாமல் இல்லையா, ஸோ அவர்கள் வந்து இருக்கக்கூடிய தன்மை, அவர்கள் ஆற்றக்கூடிய செயல்கள் வந்து, ஒருவர் செய்யக்கூடிய செயல்கள் வந்து அவர்கள் இருப்பது சத்துவத்துல இருக்காங்களா, ரஜோல இருக்காங்களா, தாம்சிக்ல இருக்காங்களான்ற ஒரு கேள்வி. ஸோ அதே மாதிரி அந்த மரத்துல, ஆலமரத்துல அவர்கள் எந்த இடத்துல அவங்க வந்து அமைந்திருக்கிறார்கள் என்ற கேள்வி வந்து யாரு அர்ஜுனர் வைக்கிறார்.
சோ அதுதான் வந்து இந்த இடத்துல நாம வந்து ஒருவருடைய நம்பிக்கை, ஒருவருடைய செயல்பாடுகள், ஒருவருடைய அதாவது பக்தி, இது எல்லாமே வந்து அவர்கள் ஆற்றக்கூடிய பக்தி காரியம் எல்லாமே எதை எது வைத்து நம்ம வந்து டிட்டர்மைன் பண்றோம், அவர்களுடைய குணாதிசயங்களை வைத்துதான் நம்ம வந்து பார்க்கின்றோம். அர்ஜுன உவாச ஏ சாஸ்திர விதிதம் உஜ்ருஷ்ய யஜந்தே ஸ்ரத்யான் விதாக தேஷாம் நிஷ்டாது கிருஷ்ணஸ்ய சத்வம் அஹோ ஆஹோ ரஜஸ்தமக. அதாவது சத்வத்திலியா ரஜோலியா தாம்சிக்லியான்ற ஒரு கொஸ்டின் வந்து கேட்கிறார். அர்ஜுனன் கேட்கிறார், சாஸ்திர விதிகளை பின்பற்றாமல், இல்லையா? இது பேசிக்கலி அசுரர்கள் தான் இந்த மாதிரியான சாஸ்திர விதிகளை அவங்களை கண்டிப்பா பின்பற்ற மாட்டாங்க. தங்களுடைய கற்பனைக்கேற்றவாறு, இல்லையா, வழிபடுபவர்களுடைய நிலை என்ன, அவர்கள் இருப்பது சத்வத்திலா ரஜோலியா இல்ல தாம்சிக்லா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்து வைக்கிறார். யாரு? அர்ஜுனர் பகவான் இடத்தில். சாஸ்திர விதிகளை கண்டிப்பாக நாம வந்து பின்பற்ற வேண்டும், இல்லையா? நாம நன்னிலை அடையணும்னா கண்டிப்பா சாஸ்திர விதிகள் பிரகாரம் தான் செய்யணும். சோ 3 விதமான யோகங்கள், இல்லையா? கர்மி, ஞானி மற்றும் வந்து பக்தி, இல்லையா? இந்த 3 யோக முறைகள் தான் நம்ம பார்த்திருக்கோம். சோ ஞானி வந்து பேசிக்கலி அஷ்டாங்க யோக பயிற்சிகளும் வந்து அதுல உபயோகப்படுத்துறார். சோ ஞானி என்ன பண்ணுவாரு? சத்வத்துல தான் இருப்பார். ஞானத்தை அவர் வந்து அபிவிருத்தி செய்து கொள்வார். முக்திக்கான மோகம், அதாவது பாதையை அவர் தேடுவார். சாயுஜ்ய முக்தி தான் அவர் தேடுவார். அப்படின்னா பிரம்மன், அப்சல்யூட் பிரம்மன், இல்லையா, எல்லாம் வல்ல இறைவனுடைய அந்த அருவத்தன்மையில் அவர் கலந்து விட வேண்டும் என்றுதான் அவருடைய நிலை. சோ ஹையஸ்டா இந்த ஜீவாத்மா அடையக்கூடிய விடுதலை அடைந்தக்கூடிய தன்மை வந்து ஞான மார்க்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ஞான யோகத்துல வந்து பிரம்மன் எனப்படுவது. இந்த பிரம்மன் அந்த பரபிரம்மனோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்கிறார்கள். சோ பகவானுடைய ரூபத்தில் ஏற்படக்கூடிய அந்த பிரகாசத்தில் சென்று இவர்கள் இணைந்து விடுகிறார்கள். அதுதான் ஞானியினுடைய இது. அடுத்து கர்மி வந்து பாத்தீங்கன்னாக்கா அவன் பலன் கருதும் செயல்களில் ஈடுபடுபவன். பேசிக்கலி அவன் வந்து ரஜோகுணத்துலதான் இருப்பான். அவன் ஆற்றக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த பலன்களுக்கெல்லாம் நமக்கு தான், அதுல புண்ணியங்கள் எல்லாம் எனக்கு தான் சேரணும், அப்படிதான் பலனை எதிர்பார்த்துதான் அவனுடைய செயல்கள் அனைத்துமே அமைந்திருக்கும். சோ பலநோக்கு செயல்கள்ல தான் அவன் ஈடுபடுவான், கர்மி, இல்லையா? சோ அவன் ரஜோகுணத்தில் இருக்கின்றான். கர்மங்களை அவன் செய்வான், இல்லையா, காமத்தோட, அதாவது எதிர்பார்ப்போட. அப்படிப்பட்டவன் அவன் ஆற்றக்கூடிய நற்காரியங்களால வந்து சொர்க்கரோகத்துக்கு செல்ல முடியும். மீண்டும் அந்த புண்ணியங்கள் எல்லாம் கழிந்த பிறகு அவன் இந்த பிரபஞ்சத்திற்கு அவன் திரும்பி வர வேண்டியதுதான். இது கர்மியினுடைய கதை ஆக்சுவலி. ஆனால் பக்தனுக்கு அப்படி கிடையாது. அவனுடைய நிலையே என்ன? சுத்த சத்துவ நிலை, 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட அந்த நிலையில இருக்கக்கூடியவன். சோ அவன் வந்து சாதன பக்தி பண்ணுவான், அடுத்து வந்து பாவ பக்தி, அடுத்து பிரேம பக்தி. சோ இந்த இதுல வந்து செல்லும் பொழுது பக்தியை அவன் வந்து வெளிப்படுத்துவான், பகவான் மீது பிரேமையை வளர்த்து கொள்வான், இறுதியில வந்து பகவானையே அடையக்கூடிய தன்மையை அவன் பெறுகின்றான். ஸ்ரீ பகவான் வாச்ச சத்ரிவிதா பவதி ஸ்ரத்தா தேஹினாம் சா ஸ்வபாவஜா சாத்வீகி ராஜசி சைவ தாமசி சேதி நாம் சுனு. அதாவது உடல் பெற்ற ஆத்மாவின் சுபாவத்திற்கேற்ப, இல்லையா? இந்த சுபாவம் எதனால் அமைகின்றது? அவனுடைய பூர்வ ஜென்ம கர்மங்கள் மற்றும் அவன் மரணிக்கும் தருவாயில் அவன் என்ன உணர்வுகளை தாங்கிக் கொண்டிருந்தானோ அதற்கேற்றவாறு அவன் அடைய பெறுகின்றான், இல்லையா? அந்த சுபாவத்திற்கேற்றவாறுதான் ஒரு குணாதிசயத்தை அவன் வந்து ஆட்கொள்கின்றான், இல்லையா? அதற்கேற்றவாறுதான் அவனுடைய நம்பிக்கை, இல்லையா? சத்வம், ரஜோ மற்றும் தாம்சிக் என 3 வகையாக பிரிக்கப்படலாம். இனி இவற்றை பற்றி தாமசி சேதி தாம் சுனு. சுனு என்றால் கேட்பாயாக. சுதேகினாம் ஸ்வபாவஜா, தேகம் கொண்ட இந்த ஆத்மா வந்து அவனுடைய சுபாவம், இல்லையா, அதற்கேற்றவாறு வந்து அது சாத்விகம் அல்லது ரஜஸ் அல்லது வந்து தாமசி, அந்த 3 நிலைகள்ல அவன் இருப்பான் என்று இந்த இடத்துல பகவான் வந்து அர்ஜுனருக்கு எடுத்துரைக்கின்றான். சத்வானு ரூபா சர்வஸ்ய ஸ்ரத்தா பவதி பாரதஹ ஸ்ரத்தாமயோ அயம் புருஷோ யோயே ஸ்ரத்தா சாயேவச்சஹ. அதாவது பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழான இருப்பு மீன்ஸ் பேலன்ஸ், இல்லையா? சோ இந்த இயற்கைக்கு குணாதிசயங்கள் 3 குணாதிசயங்களுக்கு கீழ் நம்ம என்ன இருப்பு வச்சிருக்கிறோமோ ஏற்ப ஒருவன் குறிப்பிட்ட நம்பிக்கையை விருதி செய்கின்றான், இல்லையா? சோ ரஜோ காமியா இருந்தா அவன் வந்து அவனுடைய செயல்பாடுகள் வந்து பேராசை கொண்டு ஆற்றக்கூடிய செயல்கள்ல இருப்பான், இல்லையா? அதே வந்து ஞானி வந்து அரூபத்தன்மையின் மீது அவனுடைய பக்தியை வந்து வெளிப்படுத்துவான்.
அடுத்து பக்தன் வந்து ரூப் சச்சிதானந்த விக்கிரகத்தின் ரூபன் அந்த வழியில தான் பகவானை சேவிக்கணும்னு நினைப்பான். சோ ஒவ்வொருத்தருடைய நம்பிக்கை ஒவ்வொன்றாக இருக்கும். அதிலே அவர்கள் வந்து விருத்தியை வந்து மேற்படுத்துகிறார்கள். உருவாழி அவனுடைய குணங்களுக்கு ஏற்ப ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை உடையவனாக கூறப்படுகின்றான் இல்லையா. சோ அதாவது அவனுடைய குணாதிசயங்களுக்கு ஏற்ப அவன் எப்படிப்பட்ட குணாதிசயம், சத்துவமா ரஜசா இல்ல தாம்சிகா, அதற்கேற்ப அவனுடைய நம்பிக்கைகளும் வந்து வேறானதாக அமையும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஆக்சுவலி. மேலும் 17.4 யஜந்தே சாத்விகா தேவான் யக்ஷ ரக்ஷாஸ்மி ராஜசஹ பிரேதான் பூத கணாம்சன்யே யஜந்தே தாமச ஜனா. அதாவது வழிபாட்டு முறை. சத்துவகுணத்தில் இருப்பவர்கள் வந்து சாத்விகுணத்துல வந்து தேவர்களை வழிபடுவார்கள். அதே மாதிரி ரஜோல இருப்பவங்க வந்து ராட்சசர்களை அசுரர்களை வந்து அதாவது வழிபடுபவர்கள். மற்றும் தாம்சிக்ல இருப்பவங்க வந்து பேய்களையும் பூத கணங்களையும் வந்து வழிபடுவார்கள். சோ இங்க ரஜோகுணத்துல இருக்கிறது வந்து அசுரர்கள் என்றால் அசுரர்களா இருக்கக்கூடிய மனிதர்களை கூட தெய்வமாக்கி விடுபவர்கள் தான் நாம இல்லையா. சோ நம்ம எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி மேலயும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்படிதான் இருப்பாங்க ஜனங்க அவங்க கிட்ட இல்லையா. சோ தலைவா அப்படின்ட்டு தான் போயிடுறாங்க இல்லையா. நம்ம தமிழ்நாட்டிலேயே கூட பாக்குறோம் இல்லையா. அதாவது எந்த கட்சியானா இருக்கட்டும், சோ தே ஃபீல் ஹி இஸ் த ஹையஸ்ட். கடவுள்லாம் ஒன்றும் கிடையாது அப்படிப்பட்ட ஒரு நிலை. இது எல்லாமே அசுர இயல்பு தான். ஏனென்றால் அவங்களுடைய உணர்தல் வந்து அந்த அளவுக்கு தான் இருக்கின்றது. பக்தியின் தரப்பில் அவர்களுடைய உணர்வு கிடையாது. நம்மளை படைச்சவர் வந்து நமக்கு மேல இருக்கக்கூடியவர் என்ற உணர்வே அவர்களுக்கு இருக்காது. மனிதர்களையே தெய்வமாக்கி காணக்கூடிய அந்த நிலைதான் அவர்களிடத்திற்கும். சோ அப்படி தெய்வமாக வழிபடுபவர்களுடைய குணாதிசயம் அசுரத்திற்கு இருந்தால் இந்த பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன்ல பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அதாவது ஹிட்லரை வந்து ஹிட்லர் வங்காள தேசத்துக்கு அந்த சமயத்துல வந்த போது பாத்தீங்கன்னாக்கா வங்காளத்தில் இருந்த ஒருத்தர் வந்து அவரை வந்து தெய்வமாக நினைத்து அவர் பாதங்களில் வந்து சரணடைந்ததுதான் இந்த காட்சி. அடுத்து மேல இருக்கக்கூடிய தேவர்கள் எல்லாம் வணங்குபவர்கள் வந்து சத்வத்துல இருக்கிறவங்க. அடுத்து தாம்சிக்ல இருப்பவர்கள் வந்து இந்த பிளாக் மேஜிக் அந்த இதுல செய்யறாங்க இல்லையா. அவர்கள் வந்து பேய் பிசாசுகள் எல்லாம் வசியம் பண்ணி அடுத்தவர்களுக்கு வந்து இந்த கெட்ட செயல்கள் எல்லாம் செய்வாங்க இல்லையா. அதுதான். ஆனா இதற்கு மேல்பட்டு 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு இருப்பவர்கள் தான் பகவானை வந்து சேவிக்கணும்னு நினைப்பாங்க. அதாவது பக்குவம் அடையணும் அதற்கு இல்லையா. ஸோ we are also in the transformation. நாம் எல்லாருமே அந்த பாதையில தான் முன்னேறிட்டு இருக்கோம். அசாஸ்திர விகிதம் கோரம் தப்யந்தே தபோஜனாக தம்பாஹங்காரம் சம்யுக்தா காமராக பலான்விதாக. அதாவது காம அப்படின்னா அதாவது பேராசை இல்லையா. ராக என்றால் ஆசை, பலான்விதக தம்பம் இல்லையா, அகங்காரம். இது எல்லாமே கஷ்யந்த சரீர சதம் பூதக்ராமஸ் அதேசதக மாம் சைவாந்த ஷரீர் சதம் தான் விதத் யாசுர நிச்சயான். அதாவது இந்த அசுர குணத்துல இருக்கக்கூடியவங்க வந்து அவங்க தங்களுக்கே வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய உடலுக்கே அவர்கள் வந்து கடினமான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. சோ இந்த இடத்துல இந்த பிக்சர்ல பார்க்கும்பொழுது இந்த மெடிடேஷன் அதாவது பாத்தீங்கன்னாக்கா தியானம் என்பது ஒரு புற்றுல உட்கார்ந்து செய்யறது. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா இட் இஸ் நாட் எ நேச்சுரல் திங் இல்லையா. இந்த மாதிரியான யோக பயிற்சிகள்ல ஈடுபடுறது இது எல்லாமே நம்ம உடல் கூறுகளை எல்லாம் நாம வந்து என்ன பண்றோம், இம்சைப்படுத்துகின்றோம். இந்த இம்சை வந்து உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய பகவானையும் வந்து பாதிக்கும் இல்லையா. நாம எவ்வளவு சங்கடப்படுகின்றோமோ, நம்மாலே நாம வந்து சங்கடப்படுத்தி கொள்கின்றோமோ, இன்டர்னலி பகவானும் வந்து அதுல அதாவது சிரமப்படுவார். இஸ் a சுப்ரீம் என்ஜாயர் இல்லையா. முதன்மை சுகிப்பவரே அவர் தான். அதனாலதான் நாம வந்து இந்த உடலுக்கு வந்து என்றைக்குமே ஒரு தவறான ஒரு நிலையை நாம ஏற்படுத்தி கொடுக்க கூடாது. சோ மேலும் வந்து இதுதானே படிச்சோம், சேம் ஸ்லைடு நினைக்கிறேன். எஸ். அடுத்து வந்து காமம் மற்றும் பற்றுதலின் பலவந்தத்தால் அதனுடைய மீனிங் இங்க. சோ காமம் என்பது பாத்தீங்கன்னாக்கா மோகத்தை சொல்லப்படுகின்றது இல்லையா. பற்றுதல் அதாவது ஒன்றின் மீது எதிர்பார்ப்பு கொண்டு அதை மீது வந்து நம்ம பற்றுதலை வளர்த்து கொள்றது. சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்படும், இது எல்லாமே சாஸ்திரங்கள் எங்கேயுமே பரிந்துரைக்கப்படல. கடுமையான தவங்களும் தற்பெருமையுடனும் அகங்காரத்துடன் செய்பவர்கள் ஜட உடலின் மூலக்கூறுகளை துன்புறுத்துவது மட்டுமின்றி உள்ளே உறைந்துள்ள பரமாத்மாவையும் அவர்கள் துன்புறுத்துகின்றனர் இல்லையா. அத்தகு முட்டாள்கள் அசுரர்களாக அறியப்படுகின்றனர். So they are all
டிமானிக் கேரக்டரிஸ்டிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம உடலை வந்து நாம வந்து துன்புறுத்தக்கூடாது. எப்பொழுதுமே நாம துன்புறும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அது நம்ம மனசையும் துன்புறுத்துகின்றது இல்லையா? அப்பொழுது நம்ம உடல் வலிமை இழக்கின்றோம். உள்ளுக்குள்ள இருக்க பரமாத்மாவும் அதே நிலைதான் இருப்பார் இல்லையா? அவருக்கும் நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து அவருக்கும் வந்து நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா தொந்தரவு கொடுக்குறோம். நம்ம we are all making him hardship. அதனாலதான் உடலுக்கு கூட நம்ம உபாதைகள் வந்து செய்யக்கூடிய செயல்களை நாம என்றைக்கும் ஈடுபடக்கூடாது. நாம சங்கடப்படும் பொழுது உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய பரமாத்மாவும் சங்கடப்படுவார். ஆஹாரஸ்வவி சர்வஸ்ய த்ரிவிதோ பவதி பிரியக யஜ்ஞஸ்தபஸ்ததாதானம் தேசாம் வேதாம் இமம் சுனு. அதாவது யஜ்ஞம், தவம் மற்றும் தானம், இந்த த்ரிவிதா பவதி, இந்த மூன்றையும் கண்டிப்பாக நம்ம செய்யணும். ஒருவருடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இருப்பு, அதாவது பேங்க் பேலன்ஸ் மாதிரி இந்த பாவ கணக்கெல்லாம் கழியணும்னாக்கா ஒவ்வொருத்தருமே யக்னத்தையும் செய்யணும், தவத்தையும் செய்யணும், தானமும் செய்யணும். இந்த மூன்றையுமே வந்து ஒருவருடைய இருப்பை வந்து தூய்மைப்படுத்தும். சோ இதை வந்து மகாத்மாக்கள் செய்தாலும் அவர்களும் வந்து திருப்தி அடையக்கூடிய தன்மைதான் இல்லையா? ஒவ்வொருவரும் விரும்பும் உணவிலும் கூட ஜட இயற்கை குணங்களுக்கேற்ப 3 வகை உண்டு. அதாவது உணவு பத்தி இப்ப பேசுறோம் நம்ம. சோ இனிமே நெக்ஸ்ட் வரக்கூடிய ஸ்லோகங்கள். ஸோ இது யஜ்ஞங்கள், தவங்கள் மற்றும் தானத்திற்கும் பொருந்தும். சேம் திங். அதே வந்து நம்ம அவர்கள் ஆற்றக்கூடிய இந்த 3 குணாதிசயங்கள்ல வந்து அவர்கள் செய்யக்கூடிய யஜ்ஞங்கள் எப்படிப்பட்டது, தவங்கள் எப்படிப்பட்டது, தானங்கள் எப்படிப்பட்டது எல்லாமே நாம பொருந்துகின்றது. ஸோ அதையெல்லாம் நீ வந்து வேறுபாடுகளை தற்போது தேசாம் பேதம்னு சொல்லிட்டார், டிஃபரன்ஸ் இல்லையா? இமம் சுனு, என்னிடம் இருந்து நீ கேட்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து அர்ஜுனருக்கு எடுத்துரைக்கின்றார். ஸோ 4 விதமான, அதாவது ஐடென்டிஃபைங் மோட் ஆஃப் ஃபெய்த், அதாவது எந்த குணாதிசயத்தில் இருக்கின்றோம் என்பதை நாம இதை கொண்டு நாம புரிந்து கொள்ள முடியும். ஸோ அவங்களுடைய ஈட்டிங் ஹேபிட்ஸ் இல்லையா, அவர்கள் செய்யக்கூடிய யஜ்ஞங்கள், அவர்கள் செய்யக்கூடிய தவங்கள், அவர்கள் செய்யக்கூடிய தானங்கள், ஒருவர் ஆற்றக்கூடிய இந்த 4 கர்மங்களுடைய அடிப்படையில வந்து அவர்கள் எந்த குணாதிசயத்தில் இருக்கின்றார் என்பதை நாம் சுலபமாக புரிந்து கொள்ளலாம். சோ வைஸ், ஞானத்தில் இருப்பவர்களால் இதை கண்டிப்பா புரிந்து கொள்ள முடியும். ஞானத்தில் இருப்பவர்கள் எது பிரவர்த்தி, எது நிவிருத்தி, எது செய்யத்தக்க செயல், எது செய்யத்தகாத செயல் இல்லையா? ஸோ குட் பேட் எல்லாத்தையுமே அவங்களால வந்து வேறுபடுத்தி பார்க்க முடியும். பேஸ்ட் ஆன் த ஆக்டிவிட்டிஸ், செயல்களின் அடிப்படையில் அவர்களால் இதை வந்து உணர முடியும். Those who consider all kinds of food sacrifices to be same and does not discriminate, அவர்கள்லாம் முட்டாள் இல்லையா? யாரை வணங்கினாலும் நான் வைகுண்டத்திற்கு சென்று விடுவேன் என்று நினைக்கிறது வந்து முட்டாள்தனம். பகவானை சேவித்தா மட்டும்தான் வைகுண்டம் கோலோகத்திற்கு செல்ல முடியும் இல்லையா? எந்த தேவதை வணங்குகின்றோமோ அந்த லோகத்திற்கு மட்டும்தான் நம்மளால செல்ல முடியும். ஸோ அதனால இந்த விதவிதமான இந்த, அதாவது உணவு வகைகள் அப்படின்னா 3 குணத்திற்கு ஏற்றவாறு இருக்கக்கூடிய குணாதிசயங்கள், உணவு வகைகளை பற்றி நம்ம படிக்க போறோம். ஆயுகு சத்வ பலாரோக்கிய சுகப்பிரீதி விவர்த்தனாக ரஷ்யா நிக்தா ஸ்திரா ஹிருத்யா ஆகார சாத்விக பிரியக. ஆயுளை நீடித்து இல்லையா, வாழ்வை, ஒருவருடைய ஆயுள் நீடிக்கும், அதாவது சத்துவ உணவு, சாத்விகமான உணவை தகும், அதாவது வாங்கி கொள்ளும் பொழுது வாழ்வை, ஒருவருடைய இருப்பு இல்லையா, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கலங்கங்கள் எல்லாம் நீங்கும். ஸோ வாழ்வை தூய்மைப்படுத்தி, பலம் அதாவது ஸ்ட்ரென்த் இல்லையா, ஆரோக்கியம் ஹெல்த்தியா இருக்கிறது, சுகம், ஆரோக்கியம் இருந்தா தான் நம்மளால வந்து சுகமாவும் இருக்க முடியும், திருப்தி, இந்த ரெண்டுமே வரும் நமக்கு. அதாவது திருப்தியை கொடுக்கும் உணவு சத்துவகுணத்தில் இருப்பதாக வந்து கருதப்படுகின்றது. ஸோ இது எவ்வாறு இருக்கும்னா, அதாவது ஜூசியா இருக்கும், ரசம் உள்ளவையாகும் இல்லையா? ஸோ மேலும் கொழுப்பு சத்து, அதாவது பாலிலிருந்து வரக்கூடிய கொழுப்பு, பால்ல வந்து நம்ம என்னென்ன ப்ராடக்ட்ஸ் எடுக்கிறோம், அதாவது பால், தயிர், அதுக்கடுத்து வெண்ணெய் இல்லையா, அதுக்கடுத்து நெய், அடுத்து வந்து பன்னீர், இந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து ஊட்டச்சத்து மிக்க உணவு வகைகளை நாம உட்கொள்கின்றோம். ஸோ ஊட்டச்சத்தும் மிக்கவையாகும், இதயத்திற்கு வந்து இதமளிப்பவையாகவும் இருக்கும். ஸோ அதனால இது வந்து சாத்விக உணவை பற்றி இங்கே எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. கட்வம்ல லவனாத் யுஷ்ண தீஷன ரூஷஷ விதாஹினஹ ஆஹாரோ ராஜசேஷ்ய ராஜசேஷ்ய துக்க சோமாகய பிரதாக. அதாவது ரஜோகுணத்துல எரிகின்ற மிகவும் ஏதோ ஒரு சுவைதான் அவங்களுக்கு பிடிக்கும். ஒண்ணு கசப்பே பிடிக்கும், இல்ல ஒண்ணு புளிப்பு, இல்லைன்னா ஒண்ணு உரப்பு இல்லையா, ஒன்று இனிப்பு, ஏதோ ஒண்ணுத்து மீதுதான் அவங்களுக்கு ஈடுபாடு இருக்கும். எல்லா உணவு வகைகளையும் ஒரு போல பார்த்து உண்ணக்கூடிய பக்குவம் அவங்களுக்கு இருக்காது. சோ மிக கசப்பான, மிக புளிப்பான, உப்பு நிறைந்த, சூடான, சுடா, அதாவது நாக்கே வெந்தற அளவுக்கு இல்லையா, காரமான,
உலர்ந்த ட்ரையா இருக்கக்கூடியது. அதுதான் எக்ஸாம்பிள் அங்க ஃப்ரைட் ஐட்டம் சொல்லியிருக்கிறது. மற்றும் இதெல்லாம் சாப்பிட்டா வயிறுல கபகபான்னு எரியும் இல்லையா? இப்படி எரிகின்ற உணவுப் பொருட்களை நாம வந்து உண்ணக்கூடிய இயல்பு வந்து யார் இடத்துல இருக்கும்? ரஜோகுணத்தில் இருப்பவர்களுக்கு விருப்பமானதாக இருக்கும். அத்தகு உணவு வகைகளால நமக்கு என்னென்ன கிடைக்கும்? துன்பம், சோகம் தான் நமக்கு கிடைக்கும். ஏன்னா வயிறும் வந்து ப்ராப்ளம், அதனால மனசும் வந்து திங்கிங் எபிலிட்டி எல்லாமே வந்து இழந்து விட வேண்டும் இல்லையா? அதனால துன்பம் நிறைந்த சூழ்நிலையை தான் நமக்கு இதை ஏற்படுத்தி கொடுக்கும். மற்றும் நோயை கூட அது உண்டாக்கும். அதிகமான காரம், அதிகமான உப்பு, அதிகமான அதாவது அதாவது ஸ்வீட், அதிகமான கசப்பு, இந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து உண்டோம் என்றால் ஏதோ ஒரு டிஃபிஷியன்சி நமக்கு கண்டிப்பாக வந்து சேரும். 10வது ஸ்லோகம். யதா யாமம் கதா ரசம் பூதி பிரயுஷிதம் சாயத் உச்சிஷ்டம் அபி சாமேத்யம் போஜனம் தாமச பிரியம். இப்ப வந்து ரஜோ மற்றும் தாம்சிக் இயல்பில் இருக்கிறவங்களுடைய உணவு வகை பற்றி நாம் இந்த இடத்துல படிக்கிறோம். உண்பதற்கு 3 மணி நேரத்துக்கு முன்பே, ஒரு நிமிஷம், ரஜோகுணம் முடிச்சாச்சு, தாம்சிக்க. சோ ஒரு உணவை நாம சமைத்தால் அது பிரசாதமாக்கணும். ஃபர்ஸ்ட் பிரசாதமாக்கினா அட்லீஸ்ட் நம்ம வந்து வெளியிலே வச்சிருந்தா கூட நம்ம 6 மணி நேரம் அன்றைக்கெல்லாம் கூட உபயோகப்படுத்தலாம். பிரசாதமே இல்லாமல் நாம வந்து நம்ம சுயபுலன் திருப்திக்காக அதை சமைத்தோம் என்றால் அப்படிப்பட்ட உணவை வந்து நம்ம செய்த பிறகு 3 மணி நேரத்துக்குள்ளே நம்ம வந்து உண்ண வேண்டும். மேலும் சமைக்கப்பட்ட சுவையற்ற பழைய இல்லையா, அதாவது ஆல்ரெடி சமைச்சாச்சு மீந்து போயாச்சு, அது யாருக்காவது நம்ம கொடுத்துடலாம் இல்லையா? அவங்க பசியோடு இருக்கிறவங்களுக்கு கொடுத்தா அது தானமாகின்றது. சுவையற்ற காலம் கடந்தால், அதாவது நம்ம செய்யும் பொழுது இருந்த அந்த ஃப்ரெஷ்னஸ் கண்டிப்பா இருக்காது இல்லையா? அதனால அதனுடைய சுவை வந்து குறைய ஆரம்பிக்கும். மேலும் அது பழையதாகிவிட்டால் ஊசி போன எச்சில் பட்ட, அதாவது எச்சில் பட்ட மீன்ஸ் அதாவது நான்வெஜ் தான் இந்த இடத்துல வந்து கிண்டத்தகாத பொருட்களை கொண்ட இந்த மாதிரி உணவு வகைகள் எல்லாமே நான்வெஜ்ஜுக்கு சம்பந்தப்பட்டது. எச்சில் பட்டதுன்னா ஒரு பிளேட்ல வச்சுட்டு 10 பேர் எடுத்து சாப்பிட்றது, ஒரே கை ஒரே பிளேட்டு 10 பேர் எடுத்து சாப்பிட்றது, அது தவறு. தட் மீன்ஸ் உணவு வகை நீங்க வந்து பக்தி சதாச்சார் கிளாஸ் அட்டென்ட் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. சதாச்சார் கிளாஸ்ல நீங்க இதை படிச்சிருப்பீங்க. எப்படி பிரசாதத்தை ஸ்வீகரிக்கணும், பிரசாதம் அல்லாததெல்லாம் என்ன, இதெல்லாமே படிச்சிருக்கோம். ஸ்வீகரிக்கக்கூடிய ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே அதுல சொல்லப்பட்டிருக்கு. உள்ள தாமோ குணத்தில் உள்ள மக்களால் வந்து விரும்பப்படுகின்றது. இதுதான் தாம்சிக் இயல்புனுடைய செயல்பாடுகள் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அப்பலாங்காங்ஷிபிர் யஜ்ஞோ விதிதிஷ்டோ யா இஜ்யதே யஷ்டவ்யம் ஏவேதி மனஹ சமாதாயசா சாத்விக. அதாவது சாத்விகம் சாஸ்திர விதிகளின்படி இல்லையா, ஆஸ் பர் வேதா, கடமையை நிறைவேற்றுவதற்காக அவரவர்களுக்கு விதிக்கப்பட்ட கடமை, சாத்விகத்தில் இருப்பவங்க பலனை எதிர்பார்க்காமல் அந்த கடமையை செய்யும் பொழுது வரக்கூடிய பலன்கள் மீது பற்றற்று நபரால் செய்யப்படும் அந்த யாகம் சத்வகுணத்தை சார்ந்ததாக வந்து கருதப்படுகின்றது. சத்வகுணத்துல வந்து அவுட்கம் கூட அவங்க எதிர்பார்க்கறது கிடையாது. அவங்க எதுக்கு கட்டுண்ட ஆத்மாக்களாக இருக்கின்றார்கள் என்றால் அவர்கள் ஆற்றக்கூடிய கடமைகளில் வந்து அவர்களுக்கு சுகத்தை எதிர்பார்ப்பதால் மட்டும்தான், மற்றபடி வேற எதுவும் கிடையாது. கர்மங்கள் ஆற்றப்படுகின்றது, எந்த பயமே கிடையாது அவங்களுக்கு, they will always do. ஆனா அவர்கள் ஆற்றக்கூடிய அத்தகைய கர்மங்களுடைய பலன்களால் வரக்கூடிய மனசுக்கு சந்தோஷம், அதை தான் அவங்க எதிர்பார்ப்பாங்க. அதனாலதான் அவர்கள் வந்து கட்டுண்ட ஆத்மாக்களாகவே வாழ்கின்றனர். prescribed no mental speculation இல்லையா, நம்மளே யூகங்கள் கற்பனையால யூகிக்க கூடாது. மேலும் performed only as a matter of duty, அதாவது வெறுமனே கடமையாக மட்டுமே அதை நாம ஆற்ற வேண்டும். இது யஜ்ஞங்கள். to go to temples as a duty, not for economic benefit இல்லையா? பொருளாதார முன்னேற்றத்திற்காக நம்ம வந்து கோயிலுக்கு செல்ல வேண்டியதே கிடையாது, பக்திக்காக மட்டும்தான் நம்ம செல்லணும். அங்கே போய் பெரிய பெட்டிஷன் எல்லாம் கடவுள்கிட்ட போடக்கூடாது இல்லையா, அது தவறு. டியூட்டி, இட் இஸ் அ டியூட்டி ஆஃப் எவ்ரி சிவிலைஸ்டு பர்சன். நாகரீகம் அறிந்த மனிதனுடைய தலையாய கடமை இதுதான், பக்தி தொண்டு. டு ஒபே ஸ்பிரிச்சுவல் இன்ஜெக்ஷன்ஸ், அதாவது வேதங்கள் என்னென்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை நாம வளர்த்து கொள்ள வேண்டும். டு ஆஃபர் ரெஸ்பெக்ட் டு சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட், பகவானுக்கு வந்து எப்பொழுதுமே வந்து அதாவது நம்மளுடைய நமஸ்காரங்களை நாம தெரிவிக்கணும். ஜென்ரல் டெண்டன்சி டு ஆஃபர் வித் a purpose in mind. ஜென்ரலா நாம் என்ன நினைப்போம், டிசையர் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து
ஏதோ ஒரு ஆசை வச்சுட்டு தான் நம்ம வந்து போய் கேட்போம் இல்லையா? அப்படி இருக்கக்கூடாது. நமஸ்காரங்கள் சேவிக்கிறது வந்து எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் வந்து நாம செயல்படுத்த வேண்டும். அபிசந்தாய பூபலம் தம்பார்த்தம் அபி சைவத் யத் இஜ்யதே பரத சிரேஷ்ட தம் யக்ஞம் சித்தி வித்திம் ரஜாம். இப்ப ரஜோகுணத்துல இருப்பவர்கள் அவர்களுடைய காரியங்கள் எல்லாமே விளம்பரத்துக்காக தான் இருக்கும், தற்பெருமைக்காகவும் இல்லையா? தம்பார்த்தம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஆல்ரெடி இல்லையா? ஏதேனும் ஒரு பௌதீக அதாவது நன்மையை அடைவதற்காக இல்லையா? இந்த உலகாயுதமான செயல்களில் வந்து நாம் ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது இந்த செயல் நான் செய்ய போறேன், அதனால எனக்கு பெரிய பலன் வரணும் அப்படின்னு நினைச்சுட்டு நாம் செய்யறோம் பாருங்க, அது தவறு இல்லையா? பௌதீக லாபத்திற்காக எண்ணிக்கொண்டு நாம் மாற்றக்கூடிய காரியங்கள், தற்பெருமையாலும் செய்யப்படக்கூடிய அத்தகைய யாகங்கள் எல்லாமே வந்து விஜ்ஜிரஜம் தத் யக்ஞம், அதாவது பெயரளவே செய்யக்கூடியதாக அமைந்து விடுகின்றது. அதனால அது ரஜோகுணத்தை சார்ந்ததாக இருக்கின்றது. அதனால வந்து நம்ம வந்து சொர்க்கத்திற்கு போகலாம் பலன் நோக்கி செய்யறதுனால, அந்த புண்ணியங்களான பிறகு மீண்டும் வந்து நாம இந்த இடத்துல திரும்பி வர வேண்டியதுதான். விதிஹீனம் அஸ்ருஷ்டானம் மந்திரஹீனம் அதர்ஷினம் ஸ்ரத்தா விரஹிதம் யக்ஞம் தாமஸ் பரிசஷ்யதே. அதாவது சாஸ்திர விதிகள் அசுர இயல்புகள், இது தாம்சிக். சோ இங்க ராவணேஸ்வரன் வந்து சிவனை நோக்கி வணங்கக்கூடியதுதான், தவம் இருப்பதுதான். அந்த யக்ஞ ஹோமகுண்டம் பாருங்க, இது இயற்கையிலே நம்ம செய்யக்கூடிய யக்ஞங்களும் கிடையாது. அதற்கு அவன் அவிர்வாகமாக என்ன போடுகின்றான், தன்னுடைய ரத்தத்தை அந்த இடத்துல போடணும். அது இந்த மாதிரியான சாஸ்திர விதிகள்ல எங்கேயுமே சொல்லல இல்லையா? அது எல்லாமே அவன் மதிக்கவே இல்லை. பிரசாத விநியோகம், ஒரு யக்ஞம் செய்கின்றோம் என்றால் அந்த இடத்துல புரோகிதர்களுக்கு தட்சணை வந்து கண்டிப்பாக வழங்க வேண்டும். அந்த யக்ஞத்தினால வரக்கூடிய அந்த பிரசாதங்களை அனைவருக்குமே நம்ம வந்து கொடுக்க வேண்டும். அதுல எந்த பேதத்தையும் பார்க்க கூடாது. பிரசாத விநியோகமின்றி இங்க பிரசாத விநியோகம் இருக்காது, வேத மந்திரங்கள் உச்சாடனமும் கிடையாது, புரோகிதர்களுக்கு வந்து தட்சணையும் கிடையாது. அப்படி நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகம் வந்து தமோ குணத்தில் இருப்பதாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றது. இப்ப தவங்களை பற்றி பார்க்க போறோம். உடல் தவம், வாக்கு தவம் மற்றும் மனத்தவம். அதுதான் பாடி உடல் தவம், ஸ்பீச் வாக்கு தவம், மனது இல்லையா மைண்ட், அது வந்து மனத்தவத்தை சொல்கின்றது. சோ உடல் தவம் என்னென்ன அப்படிங்கறத வந்து நம்ம பார்க்கலாம். வர்ஷிப், எல்லாரையும் வணங்க வேண்டும், பகவானை சேவிக்க வேண்டும், பிராமணர்களை சேவிக்க வேண்டும், அதே மாதிரி நம்முடைய குருவை சேவிக்க வேண்டும், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களை எல்லாம் சேவிக்க வேண்டும். இது வந்து உடல் தவம் ஒன். இதே மாதிரி இந்த உடலை வந்து நாம சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். மேலும் சிம்பிள் அப்படின்னாக்கா, அதாவது நம்ம வந்து ஒரு நார்மலான ஒரு வாழ்க்கை இல்லையா, எளிமையான நிலையில் நம்ம வந்து நம்மளை நாம எடுத்து செல்ல வேண்டும். அதாவது ஆடம்பரமாக இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது இல்லையா? செலிபசி, பிரம்மச்சரியத்தை நாம கண்டிப்பாக கையாள வேண்டும். 25 வயது வரைக்கும் பிரம்மச்சரியம். கிரகஸ்தனான பிறகு அந்த தாம்பத்தியத்துல இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையை வந்து கடைசி வரைக்குமே எடுத்து செல்ல வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். இலிசிட் ரிலேஷன்ஷிப்ல எல்லாம் போகக்கூடாது. நான் வயலன்ஸ், அஹிம்சா தன்மையை நம்ம கண்டிப்பாக பரிபாலிக்க வேண்டும். மனதளவிலும் உடல் அளவிலும், அது பிசிக்கலி மென்டலி ரெண்டுத்துலயுமே இல்லையா? யாரையுமே அடிக்கிறதோ யாரையுமே வார்த்தைகளால நம்ம வந்து இம்சிக்கிறதோ இந்த செயல்கள் செய்யக்கூடாது. இது எல்லாமே உடல் தவங்களாக சொல்லப்பட்டிருக்கு. மேலும் ஸ்பீச் இல்லையா, ஸ்பீக்கிங் ட்ரூத்ஃபுல் வேர்ட்ஸ், உண்மையை பேசுவது இல்லையா? அதுவும் எவ்வாறு பேசணும்னாக்கா, அதாவது அடுத்தவர்களுக்கு வந்து நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்க வேண்டும், இனிமையாக. மேலும் பெனிஃபிஷியல், அவங்களுக்கும் நன்மையை பயக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். நாம பேசக்கூடிய வார்த்தைகள் நமக்கு மட்டுமே நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கக்கூடாது இல்லையா? அது சுயநலம். நாட் அஜிடேட்டிங் டு அதர்ஸ் இல்லையா? அடுத்தவர்கள் வந்து வெறுக்கத்தக்கமான வார்த்தைகள் நம்ம பேசக்கூடாது. ஆல்சோ ரெகுலர்லி ரிசைட்டிங் வேதிக் லிட்ரேச்சர்ஸ், அன்றாடம் நாம வந்து கண்டிப்பாக வந்து இந்த புக்ஸ் எல்லாம் படிக்கணும். இதன் மூலியமா தான் பகவானை நம்ம சேவிக்கணும். பாகவதம் இல்லையா, பகவத்கீதை, இதெல்லாம் நம்ம அன்றாடம் நம் வாழ்க்கையில வந்து எவ்வாறு காலையில குளிச்சுட்டு பூஜை பண்ணி நம்முடைய அன்றாட கடமைகளுக்கு செல்கின்றோமோ அதே போன்று நாம வாசிக்கிறதும் நம்முடைய கடமை. சோ அந்த விதத்துல பகவானோட நம்ம சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்கின்றோம். அதுதான் வாக்கு தவம் ஆகின்றது. மனத்தவம், கிராவிட்டி இன் தாட், சாட்டிஸ்ஃபேக்ஷன், சிம்பிளிசிட்டி, செல்ஃப் கண்ட்ரோல், பியூரிஃபிகேஷன் ஆஃப் ஒன்ஸ், ஒருவருடைய இருப்பை வந்து தூய்மைப்படுத்திக் கொள்றதல், சுய கட்டுப்பாடு, அதே மாதிரி எளிமையாக இருத்தல், திருப்தியோடு இருத்தல் இல்லையா? சோ அதாவது இந்த எண்ண ஓட்டங்களிலுமே வந்து தூய்மையாக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட எண்ண ஓட்டங்களை நம்ம, அதாவது வெளியில பார்க்கும் பொழுது அவன் சாது மாதிரி இருக்கலாம்,
ஆனா உள்ளுக்குள்ள அவ்வளவு பாத்தீங்கன்னாக்கா அதாவது ரொம்பவுமே வந்து கெட்ட அதாவது குணங்களோட அவங்களுடைய எண்ண ஓட்டங்கள் வந்து அமைந்திருக்கும். சோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. சோ அதுவும் தூய்மையாகத்தான் இருக்கும். மானசீகமாக கூட நாம தவறு இழைக்க கூடாது. இப்படி இந்த இந்த ஒரு பாயிண்ட்டுக்கு நான் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அதாவது 4 யுகங்கள்ல வந்து 3 யுகங்கள்ல வந்து நம்ம வந்து மனதளவுல தவறு செய்தா கூட பாவமாக தான் கருதப்படும். ஏன்னா அவர்களுடைய ஆயுட்காலமே வேறு. நமக்கு இருக்கக்கூடிய குறைவான ஆயுட்காலம். அதனால கலியுகத்துக்கு மட்டும் ஒரே ஒரு எக்ஸம்ஷன் என்னன்னா, மனதளவுல நாம வந்து தவறாக ஏதாவது நினைச்சிட்டா கூட அது நம்ம பாவத்தை உண்டு பண்ணாது. ஆனா அதையே நம்ம வந்து கண்டினியூ பண்ணக்கூடாது இல்லையா? சோ அது நமக்கு எக்ஸம்ஷனா இருந்தாலுமே அதை நம்ம செய்யக்கூடாது. மேலும் தேவ த்விஜ குரு பிராக்ஞ இதுதான் வந்து முன்னாடி அந்த ஸ்லைட்ல பார்த்ததுதான் இப்ப 4 ஸ்லோகங்கள்ல நம்ம பார்க்க போறோம். பூஜனம் சௌஷம் ஆர்ஜவம் பிரம்மச்சரியம் அஹிம்சாஷா ஷரீரம் தப உச்சதே. சரீரம் அதாவது பாடி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா உடல் தவம் அப்படிங்கிறது இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதாவது கடவுளுக்கு, பிராமணர்களுக்கு, ஆன்மீக குருவுக்கு, பெரியோர்களுக்கு, தாய் தந்தையர் ஆகியோரை வழிபடுதல் மற்றும் தூய்மை, உடல் தூய்மை, உள்ள தூய்மை ரெண்டுமே இருக்கணும் இல்லையா? அட்லீஸ்ட் பிசிக்கலி கிளீன்லினஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். சௌஷம். அடுத்து எளிமையாக இருக்கிறது, பிரம்மச்சரியத்தை வந்து கடைபிடிக்கிறது, அஹிம்சை முதலியவை எல்லாமே உடல் தவங்களாக கருதப்படுகின்றது. அனுத்வேக கரம் வாக்கியம் சத்தியம் பிரியாஹிதம் சயஜ் ஸ்வாத் யயாய யசனம் சைவ வாங்மயம் தப உச்சதே. அதாவது வாக்கு தவத்தை பற்றி இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதற்கு உதாரணம் வந்து நம்ம யுதிஷ்டிர மகாராஜ் தான் இல்லையா? எந்த ஒரு காலகட்டத்திலுமே அவர் பொய் உரைக்க மாட்டார் அப்படிங்கிற ஒரு இதை மேற்கொண்டவர் அவர். யமதர்மராஜருடைய அதாவது அந்த அம்சத்தில் தோன்றியவர் இல்லையா? சோ உண்மையாய் பேசுதல், அதுவும் எப்படி பேசணும்? உண்மையை வந்து இனிமையாக பேசுதல், நன்மை அடுத்தவர்களுக்கும் நன்மை அளிக்கக்கூடிய விதத்துல பேசக்கூடிய அந்த பேச்சு, பிறரது மனதை துன்புறுத்தாத பேச்சு இல்லையா? ஹர்ட் பண்ணாம இருக்கிறது, வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல் ஆகியவை அனைத்துமே வந்து வாக்கின் தவங்களாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் மனத்தவம். மனக பிரசாத சௌமியத்வம் மௌனம் ஆத்ம வினிகிரக பாவ சம்சுத்தீர் இத்யேத தபோ மானசம் உச்சதே. அதாவது திருப்தி, எளிமையாக இருக்கிறது, சௌஷம் அதாவது மனம், மௌனமாக இருக்கிறது. சில சமயங்கள்ல நம்ம உண்மையை பேசாம இருக்கிறதே பெட்டர் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில வந்து நம்ம மௌனத்தை நம்ம கண்டிப்பாக கடைபிடிக்கலாம். சோ மௌனம் கூட வந்து மனத்தவமாகின்ற சுய கட்டுப்பாடும் மனசுலதான் நம்ம செய்யறோம் இல்லையா? அதே மாதிரி தனது இருப்பின் தூய்மை, தனக்கு இருக்கக்கூடிய அக்கௌண்ட் பேலன்ஸ் எப்பவுமே வந்து தூய்மையா 0 பேலன்ஸ்க்கு எடுத்துட்டு வரதுக்கான முயற்சி நம்ம கண்டிப்பா பண்ணணும். சோ நம்ம பேங்க் அக்கௌண்ட்ல 0 பேலன்ஸ் அதை சொல்லல, நம்முடைய கர்ம பலன்ல நம்ம கண்டிப்பா 0 பேலன்ஸ் எடுத்துட்டு வரணும். புண்ணியங்கள் அனைத்தும் பகவானுக்கு அர்ப்பணித்து பாவங்கள் எல்லாமே அதுல இருந்து விலக்கப்பட்ட நிலைக்கு நாம வந்து கண்டிப்பா முயற்சி செய்யணும். அது நாம தான் செய்யணும். நம்முடைய முயற்சி இருந்தாதான் பகவான் நமக்கு அருள் பாலிப்பார். நாம முயற்சி செய்யலைன்னா அந்த பாவங்கள் அப்படிதான் இருக்கும். அதற்கேற்ற பலன்களை நாம கண்டிப்பாக அனுபவிக்கணும் இல்லையா? சோ இந்த முயற்சியால் பக்தியால நம்ம வந்து மேலும் பாவ செயல்கள் செய்யாம நம்ம தடுக்கப்படுகின்றோம். இருக்கக்கூடிய அந்த பாவங்களிலிருந்தும் நமக்கு பகவானுடைய கருணையால விலக்கும் அளிக்கப்படுகின்றது. சோ இங்க இருக்கக்கூடிய இந்த பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன் வந்து அதாவது சுக்கதேவ் கோஸ்வாமி இவர் தான் ஆக்சுவலி. சோ இந்த வியாசதேவரும் பின்னாடியே வருகிறார் இல்லையா? பிறக்கும் பொழுதே அதாவது பாத்தீங்கன்னா முக்தி அடைந்த ஆத்மாவாகத்தான் தோன்றியவர். 16 ஆண்டுகள் வந்து தாயின் கருவிலே இருந்தவர் தான் சுக்கதேவ் கோஸ்வாமி. சோ அவர் பிறந்த உடனே காட்டை நோக்கி சென்று விட்டார். அப்படின்னா அவர் விடுதலை அடைந்த ஆத்மா. சோ விடுதலை அடைந்த ஆத்மாவாக இருக்கக்கூடிய அவர் வந்து மரம், செடி, கொடி எல்லாவற்றையுமே அதாவது உயிர் வாழிகள் அனைத்தையுமே வந்து சோ பிறந்த பிறகு அவர் வந்து இப்படிதான் அதாவது ஏதுமற்ற அப்படி இந்த மாதிரி ஒரு நிலையை பார்க்கும்பொழுது நமக்கு வந்து பித்து பிடித்தது போல இருக்கக்கூடியது இல்லையா? சோ அதாவது நிறைய சித்தர்கள் எல்லாம் கூட இப்படிதான் இருந்தாங்க அப்படிங்கறது எல்லாமே நம்ம படிச்சிருக்கோம். அப்படி இவர் விடுதலை அடைந்த ஆத்மா. இந்த பிரபஞ்ச வாழ்க்கையில வந்து அவர் எந்த ஒரு நிலையும் கொள்ள அவர் விரும்பவே இல்லை. அதனால்தான் பிறந்த உடனே காட்டை நோக்கி சென்று விட்டாராம். அந்த மாதிரி போகும் பொழுது தனக்கு இருக்கக்கூடிய ஒரே பிள்ளை வந்து
தன்னை விடுத்து காட்டை நோக்கி செல்கின்றானேன்னு சொல்லிட்டு பின்னாடியே வருகின்றார் யாரு? வியாசதேவர். அங்கே வரும் வழியில வந்து இங்க அதாவது சுகதேவ கோஸ்வாமி வந்து பாத்தீங்கன்னாக்கா யாரையுமே அவர் பொருட்படுத்தாம போயிட்டே இருக்கார். சோ அங்க குளத்துல குளிச்சிட்டு இருந்த பெண்கள் வந்து அந்த அந்த சுகதேவ கோஸ்வாமியை பார்த்த பிறகு அவர்கள் எந்த ஒரு தங்களுடைய நிலையில அவங்க எந்த மாற்றத்தையுமே அவர்கள் ஏற்படுத்தி கொள்ளவில்லை. ஆனால் வியாசதேவர் வரும்பொழுது எழுந்து எல்லாவற்றையுமே அவர்கள் வந்து தன்னுடைய நிலையை வந்து மாற்றத்தை ஏற்படுத்துகிறார்கள். அப்போ வியாசதேவர் கேட்கின்றார், என்னுடைய பிள்ளை என்னை விட சிறியவன் இல்லையா? அதாவது நானாவது பக்குவம் அடைந்தவன், அவன் இப்பதான் பிறந்து போயிட்டே இருக்கான். அவன் வந்து அதுவும் வந்து எவ்வனத்துல இருக்கக்கூடிய பிள்ளைகள் முன்னாடி நீங்க இப்படி இருந்திருக்கீங்க, நான் வரும்பொழுது மட்டும் எழுந்து இந்த மாதிரி செய்யறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் வந்து யாரு? வியாசதேவர் வந்து கேட்கின்றார். சோ தங்களுடைய ஆடைகளை எல்லாம் எடுத்து அவர்கள் வந்து கவர் பண்ணிக்கிறாங்க. அப்போ அந்த பெண்கள் என்ன சொன்னாங்கன்னாக்கா, இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் வந்து உங்க பிள்ளை எங்க கிட்ட கேட்கவே இல்லை அப்படின்னா தட் இஸ் த கான்பிடன்ஸ் தே ஹேட் இல்லையா? சோ அந்த பிள்ளை வந்து அது பாட்டுக்கு சென்று கொண்டிருக்கின்றது. சோ நீங்க தான் இப்ப எங்களை பார்த்து கேட்கறதுனால தான் உங்களை நாங்க இந்த கொஸ்டின் கேட்கிறோம்னு சொல்றாங்க. அப்படின்னா இந்த கான்பிடன்ஸ் நம்பிக்கை யார் மேல இருந்தது? சுகதேவ கோஸ்வாமி மேல இருந்தது அந்த பெண்களுக்கு. அது அவருடைய சுபாவம், நடத்தை, அதுல இருந்தே வந்து அவங்களால புரிந்து கொள்ள முடிந்தது இல்லையா? சோ இப்படிப்பட்ட ஒரு அதாவது மனத்தவம் என்பது அதுதான். சோ எந்த ஒரு செயலாலுமே வந்து ஈர்க்கப்படாமல், ரொம்ப முக்கியம். இங்க எல்லாமே டிஸ்ட்ராக்ஷன் தான் இல்லையா? நமக்கு எல்லாமே வந்து கெட்டதெல்லாம் சீக்கிரமாவே நமக்கு வந்து ஈர்க்கும். சோ அந்த மாதிரி சூழ்நிலையில தான் நம்ம எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா அதை எல்லாமே நம்ம வந்து செய்யக்கூடாது, இது செய்யக்கூடாது, இது செய்யணும் அப்படிங்கறது அந்த வேறுபாடை எல்லாம் உணர்ந்து நாம வந்து பக்குவத்திற்கு வரணும். அப்படிப்பட்ட பக்குவத்தை அடையும் பொழுது நமக்கு வந்து இங்க இன்பம் துன்பம் எல்லாமே ஒன்று போல இருக்கக்கூடியதுதான். எல்லா உயிர்களையுமே ஒன்று போல, மரம் செடி கொடிகளை போலதான் அந்த பெண்களையும் கருதினார் சுகதேவ கோஸ்வாமி இல்லையா? எல்லா இதுலயுமே வந்து பகவான் இருக்கின்றார், அப்படிதான் அவருடைய நோக்கம். சோ எந்த வேதபாவமே இல்லாத நிலை, அப்படிப்பட்ட நிலையில தான் அவர் வந்து இருந்தார். அதே நிலையதான் அவர் வந்து காட்டுக்கெல்லாம் தெரிஞ்சிட்டு கடைசியில வந்து பரீட்சித் மகாராஜ் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு வந்து சேர்கிறார். இதே நிலையில தான் வரார் அவர் வந்து இல்லையா? சோ அந்த மாதிரி அவருடைய பிறக்கும் பொழுதே அவர் வந்து முக்தி பெற்ற ஆத்மாவாக பிறக்கின்றார். அதனாலதான் அவருக்கு இங்க இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்ல வந்து தான் எந்த விஷயத்திலுமே அவர் வந்து தொடர்பு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சந்நியாசமாக சென்று விட வேண்டும் என்றதுக்காக தான் காட்டை நோக்கி செல்கின்றார். ஸோ இதுதான் அந்த ஸ்டோரியினுடைய பேக்ரவுண்டு. ஸோ மனத்தவம் என்பது எவ்வளவு முக்கியம் வாய்ந்தது என்பதை இது பாகவதத்துல நீங்க கண்டிப்பா படிப்பீங்க, இந்த சுச்சுவேஷன் வரும். இப்ப ஷார்ட்டா உங்களுக்கு இந்த ஸ்டோரி மட்டும் உங்களுக்கு சொன்னேன். ஸ்ரத்தாயா பரயா தப்தம் தபஸ்தத்தரி தத்ரி விதம் நரைக அபலாங்காட்சி வீர்யா யுக்தைக சாத்விகம் பரிசஷ்யதே. அதாவது சாத்விகத்தினுடைய சாத்விக குணத்துல இந்த 3 தவங்கள் எவ்வாறு செயல்படுத்தப்படும் என்பதை நம்ம இப்ப பார்க்க போகின்றோம். இந்த 3 வகையான இல்லையா தபஸ்தத்திரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? இந்த 3 தவங்கள் ஜட லாபங்களை எதிர்பார்க்காமல் இல்லையா, எந்த விதமான அதாவது எதிர்பார்ப்பு பலனை எதிர்பார்க்காமல் இல்லையா பரமனை திருப்தி செய்வதில் மட்டுமே ஈடுபட்டுள்ள மனிதர்களால் உன்னத ஸ்ரத்தையா பரையா தப்தம்னு சொல்லிட்டாங்க. ஸ்ரத்தையா அதாவது நம்பிக்கை, உன்னத நம்பிக்கையுடன் செய்யப்படும் பொழுது சத்துவகுணத்தின் தவங்கள் என்று இது அறியப்படுகின்றன. இந்த மாதிரி வந்து பரிக்கிரமா போறது இல்லையா, அதாவது யாத்திரை செல்வது, தீர்த்த யாத்திரை செல்வது, அதாவது கஷேத்ராடனம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி போறது, பிரசாதத்தை ஸ்வீகரிக்கிறது, டிவோட்டி அசோசியேஷன் வந்து இது வந்து மேம்படுத்தும். நாமளும் வந்து பக்தி பாதையில வந்து முன்னேற்றம் அடைய முடியும். NND பிரபுஜி கூட லாஸ்டா அவர் பண்ணது வந்து பூரி யாத்திரை தான் பண்ணார். இப்ப டெம்பிள் எல்லாமே முடிஞ்ச பிறகுதான் யாத்திரை எல்லாம் செய்வார். அது வரைக்கும் யாத்திரைகள் எதுவும் இருக்காது. அப்படிப்பட்ட யாத்திரைகள் எல்லாம் செய்யும் பொழுது நீங்க எல்லாரும் கூட கலந்துக்கணும்ட்டு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஸோ இந்த குரூப்லயே வந்து சேத்து லக்ஷ்மி மாதாஜின்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க பூரி யாத்திரைக்கு வந்திருந்தாங்க ஆக்சுவலி. ஸோ அது மாதிரி இவர் கூட ஐ திங்க் பார்த்தசாரதி பிரபு நீங்க கூட வந்திருந்தீங்களா எனக்கு தெரியாது. இதுக்கு பூரியா இதுக்கு மாயாப்பூர் மற்றும் பிருந்தாவனத்திற்கு அவர் சென்றதாக எடுத்துரைத்தார். அது மாதிரி நம்ம யாத்திரைகள் எல்லாம் செல்லும் பொழுது நாம எங்க பக்தியில வந்து கீழே இருக்குமோ, அதாவது எந்த இடத்துல நம்ம தவறி விழுகின்றோமோ அப்ப வந்து நம்ம வந்து கண்டிப்பாக முன்னுக்கு வரக்கூடிய அந்த நிலையை நாம அடையலாம். ஒருவருக்கொருவர் உபதேசித்து கொள்ளக்கூடிய நிலை ஏற்படும் இல்லையா? சோ நமக்கு மேல சீனியர் இருக்காங்கன்னு நமக்கு என்ன சங்கடம் இருக்கோ அவங்க கிட்ட போய் நம்ம கேட்கும் பொழுது இந்த பக்தி பாதையில அவங்களும் அதற்கு நமக்கு ஒரு வழி காட்டுவார்கள். சோ இந்த மாதிரி
பக்தி பாதையில முன்னேறுவதற்கு இந்த யாத்திரை டிவோட்டி அசோசியேஷன் யாத்திரைகள் எல்லாமே நமக்கு உதவுகின்றது. சத்காரமான பூஜார்த்தம் தபோதம்பேன சைவயத் கிரியதே தத் இஹ புரோக்தம் ராஜசம் சலம் அத்ருவம். அதாவது மானம் இல்லையா, அதாவது எப்பவுமே ரெஸ்பெக்ட் வேணும், கௌரவம், இதை பத்தி எதிர்பார்க்கறது. எல்லாரும் நம்மளை பார்த்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு நம்மளையே கடவுளா நினைக்கக்கூடிய அந்த தகுதி. நான் இவ்வளவு பெரிய காரியம் செய்யறேன், என்னை பத்தி அவங்க புகழ்ச்சியா பேசணும் அப்படின்லாம் ஒரு எதிர்பார்ப்புகள். தற்பெருமையோட செய்யப்படும் தவங்கள், இந்த 3 தவங்களுமே, அதாவது பெயரளவிலே போய் நமஸ்காரம் பண்றது இல்லையா, உடல் தவம். மனசளவுல உண்மையிலே நம்ம அடுத்தவர்கள் நன்மை பயக்கணும்னு நினைக்கிறோமோ இல்லையோ, உதட்டளவுல நம்ம பேசுறது, இது எல்லாமே ரஜோகுணம். விளம்பரத்திற்காகவும் தன்னை அனைவருமே நல்லவர் என்று எடுத்துரைக்கணுன்றதுக்காகவோ சொல்லக்கூடிய அந்த செயல்கள், இவை அனைத்துமே ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஆனால் உண்மையிலே இவை அனைத்தும் சஞ்சலமானதும், எப்பவுமே கன்ஃபியூஷன் இல்லையா. சோ உண்மையாக இருந்தால் அதுல தெளிவு இருக்கும், போலியாக இருந்தால் கண்டிப்பா அதுல சஞ்சலம் உண்டு இல்லையா. சோ நான் ஒன்று இருக்கு ஒன்று பண்ணா நமக்கு ப்ராப்ளம் தான். நம்முடைய உண்மை நிலை எதுவா இருந்தாலும் அதை யதார்த்தமாக இட்டு செல்லுதல் என்பது நமக்கு நன்மையை பயக்கும். அதை விடுத்து நம்ம போலியாக ஒன்றை நாம் எடுத்துக்கொண்டும் பொழுது நமக்கு சஞ்சலமான நிலை கண்டிப்பாக ஏற்படும். மற்றும் அவர்கள் ஆற்றக்கூடிய அந்த தவங்கள் அனைத்தும் தற்காலிகமானதாக தான் இருக்கும். அதில் நிரந்தரமாக அவர்கள் செயல்பட மாட்டார்கள். சில காலகட்டம் மட்டும்தான் அதை செய்வாங்க, அதுக்கப்புறம் அதை விட்டுருவாங்க. அது அப்படின்னா அவங்க கிட்ட ரஜோகுணம் மேலோங்கி இருக்கின்றது என்று பொருள். மூட கிராகனோத்மனோ யத் பீடயா கிரியதே தபஹ பரஸ்யோத் சாதனார்த்தம் வா தத் தாமசம் உதாகிருதம். அதாவது பிறரை அழிப்பதற்காக இல்லையா, அதாவது அடுத்தவங்களை அழிக்கிறதுக்காக நம்ம தவத்தை உபயோகப்படுத்துறது இல்லையா, அது தவறு. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஸ்பிரிட், அதாவது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எனர்ஜி எல்லாமே அடுத்தவங்களுடைய கெட்டதுக்காக நம்ம உபயோகப்படுத்துறது இல்லையா, அவர்களை துன்புறுத்துவதற்காகவும் தன்னையே வருத்தி கொண்டு, இதெல்லாமே அந்த காலத்துல செய்யப்பட்டது. இந்த காலத்துல நாம லேட்டஸ்டா நம்ம என்ன பண்றாங்க, எல்லாரும் பிளாக் மேஜிக் பண்றாங்க. இதுதான் நம்ம செய்யக்கூடியது இந்த காலகட்டங்கள்ல. முட்டாள்தனமான முறையில் செய்யப்படும். ஏன்னா அது எல்லாமே அதாவது ஆவிகள் இதையெல்லாம் வசியம் பண்ணி தான் அவங்க செய்யறது இல்லையா. அப்படிப்பட்டது எல்லாமே சில காலகட்டம் தான் அது வேலை செய்யும். ஒரு சில ஒரு ஒரு வாட்டி வசியம் பண்றாங்க, ஒரு சில இதுல எல்லாம் உபயோகப்படுத்தி அடுத்தவங்களுக்கு துன்பத்தை ஏற்படுத்துகின்றார்கள் என்றால் அது 6 மாத காலம் 3 மாத காலம் தான் அந்த துன்பங்களை. அதுவும் நமக்கு ஒரு காலகட்டங்கள் நன்மை இல்லை, அதாவது நமக்கு சாதகமான சூழ்நிலை இல்லாத பொழுதுதான் நமக்கு அது கண்டிப்பாக செயல்படும். அதே நம்ம பக்தியில போனா நமக்கு இதெல்லாம் எதுவுமே நமக்கு அண்டவே அண்டாது இல்லையா. பிரகலாத் மகாராஜ் அவருடைய தந்தையால எவ்வளவு துன்புறுத்தப்பட்டார், ஆனால் எதையால எந்த ஒரு செயலாலுமே அவரை அழிக்கவே முடியவில்லை. அப்படிதான் பக்தி என்பது. சோ நம்ம வெறுமனே இந்த கேவல பக்தியை அந்த செயலில் நாம ஈடுபட்டோம் என்றால் அதுவே நமக்கு எந்த பில்லி சூன்யமும் நமக்கு ஒண்ணும் செய்யாது. அதனால பக்தியை நாம பெருக்கிக் கொள்வதற்கு நாம முயற்சி செய்ய வேண்டும். எதுவரைக்கும் பக்தி பக்கம் நம்ம இல்லையோ சதா சர்வகாலம் அவன் எனக்கு இப்படி செய்தான், இவன் இப்படி செய்தான், இப்படிதான் நம்ம பேசிகிட்டே இருப்போம். இதுதான், அதாவது அவனை பற்றி சொல்லி அவனுடைய பாவத்தையும் சேர்த்து நாம சுமக்கின்றோம் இல்லையா. அடுத்தவர்களுடைய தவறான செயல்களை பற்றி நாம் என்றைக்குமே விவாதிக்க கூடாது. ஏனென்றால் அவன் ஆற்றிருக்கக்கூடிய அந்த கர்மங்களுடைய பலன்கள் அனைத்தும் நமக்கும் தொடர்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால்தான் யாரை பற்றியுமே நாம அவதூறு பேசக்கூடாது. அதனால் நமக்கு தான் பாவம் வரும். அவன் தவறானவனாக இருந்தாலும் அவனை பற்றி நாம பேசக்கூடாது. அந்த பாவத்திலும் நாம அதாவது கர்ம பந்தனத்தை ஏற்படுத்தி கொள்கின்றோம். சோ இப்படிப்பட்ட முறையில் செய்யக்கூடிய அந்த தவங்கள் தமோ குணத்தில் இருப்பதாக கருதப்படுகின்றது. சோ நெக்ஸ்ட் தானங்கள். சத்துவ குணத்தில் கொடுக்கக்கூடிய தானம், ரஜோ மற்றும் தாம்சிக் இதுல வழங்கக்கூடிய தானங்களை பற்றி நாம பார்க்க போறோம். தாத்தவ்யம் இதியத் தானம் தீயதே அனுபகாரினே தேசே காலேஷ பாத்ரேஷ தத் தானம் சாத்விகம் சம்ருதம். அதாவது எந்த ஒரு பலனையுமே நாம் ஒரு தானம் கொடுக்கிறோம்னாக்கா அந்த தானத்தால் வரக்கூடிய புண்ணியங்களை எதிர்பார்க்காமல் இல்லையா, சோ பலனை எதிர்பார்க்காமல் சேரிட்டி பண்றது நம்முடைய கடமை, ஒன் ஆஃப் த டியூட்டி ஆக்சுவலி இல்லையா. தானம் என்பது மனிதனுக்கு, ஒரு கிரகஸ்தனுக்கு, பேசிக்கலி கிரகஸ்தனுடைய கோட்டால தான் வர்றதே தானம் இல்லையா. அவனுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக. சன்னியாசி பெறக்கூடிய நிலையில இருப்பார் இல்லையா. அதனால கிரகஸ்தனா இருக்கிறவங்களுக்கு தான் இது அப்ளிகபிள். சோ தகுந்த நபருக்கு இல்லையா,
தகுதியுள்ள ஒரு நபருக்கு தான் வழங்கணும். யாருக்கு வேண்டும் என்றாலும் தானத்தை வழங்குவது. ஒரு குடிக்காரனுக்கு இந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து தானத்தை வழங்கினால் அவன் இந்த பக்கம் காசை வாங்கிட்டு அந்த பக்கம் போய் குடிச்சிட்டு தான் வருவான். அப்படின்னா அவன் ஒரு பாவ செயல் தூண்டுவதற்கு நம்முடைய தானம் வந்து உபயோகப்படுகின்றது இல்லையா? அது தவறு. சோ தகுந்த நபர் இங்கே வந்து புஸ்தக விநியோகம் இல்லையா, அந்த மாதிரி ஒருத்தருடைய கல்விக்காகவும் ஒருத்தருடைய அதாவது வாழ்க்கை அதாவது அவங்களுக்கு திருமணத்திற்காகவோ ஏதோ ஒண்ணு அவங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக நாம வந்து நம்ம செய்யக்கூடிய உதவி வந்து பணமாகவோ இல்லை பொருளாகவோ நம்ம கொடுக்கறது வந்து அதை பகவானை மனசுல நினைச்சுட்டு ஓம் தத் சத் சொல்லிட்டு கொடுத்துடணும். அது அவருக்கு போய் சேர்ந்துடும். சோ முறையான இடத்தில் இல்லையா, சோ அதாவது தகுதி உள்ள இடத்துல எங்க வேணாலும் கொடுத்துறது கிடையாது. அதுக்குன்னு அந்த காலகட்டம் சூழ்நிலை எல்லாம் முறையான காலகட்டத்தில் நம்ம கொடுக்கணும். கொடுக்கப்படும் தானம் சத்துவகுணத்தில் இருப்பதாக கருதப்படுகின்றது. தானங்கள் என்பது அந்தந்த காலகட்டங்களில் நாம வந்து கொடுக்க வேண்டியது. சோ காலம் கடந்து நம்ம தானத்தை வழங்கினால் அந்த தானம் அவர்களுக்கு உபயோகமற்றதாகிவிடும். அதனால தகுதியுள்ள இடத்துல தகுதியுள்ள நபருக்கு வந்து தக்க காலத்தில் நாம தானத்தை வழங்க வேண்டும். அதுதான் வந்து சத்வகுணத்தில் வந்து கொடுக்கக்கூடிய தானம். வித்தவுட் எனி எக்ஸ்பெக்டேஷன் இல்லையா, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி நாம கொடுக்கக்கூடியதுதான். அதுவும் நம்முடைய கடமையாக கருதி கொடுக்கக்கூடியதுதான் வந்து சத்வகுணத்தில் இருந்து வழங்கப்படக்கூடிய தானம். பிரத்யுபகாரார்த்தம் பலம் உத்திஷ்ய வா புனக பியதேசா பலிகிருஷ்டம் பரிக்லிஷ்டம் தத் தானம் ராஜசம் சம்ருதம். அதாவது ஒரு பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்துட்டு கொடுக்கக்கூடியது தானம். அதாவது ஒருத்தருக்கு நம்ம ஏதோ கொடுக்குறோம், 10 ரூபாய் கொடுத்தா நாளைக்கு அவன் எனக்கு ஏதோ ஒரு விதத்துல வந்து ரிட்டர்ன் பண்ணுவான் அப்படின்னு நம்ம நினைச்சுட்டு இல்லையா, அப்படி கொடுக்கறது. தட்ஸ் அங்கேயும் ஹெல்ப் பண்ற மாதிரி தெரியும். ஆனா அந்த நன்றி உணர்வோட அவன் எவ்வாறு நம்ம துரியோதனன் வந்து கர்ணனுக்கு செய்தான் இல்லையா, அதுதான் பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து ஏதேனும் ஒரு பலனை விரும்பி கடைசி வரைக்குமே அவன் வந்து செஞ்சோற்று கடன் தான் தீர்த்தான் இல்லையா. ஏதேனும் ஒரு பலனை விரும்பி அல்லது விருப்பமின்றி ஒருத்தருக்கு வந்து கொடுக்கணும்னு மனசு இருக்காது, ஆனா பெயர் அளவுல கொடுத்தே ஆகணும்ன்றதுக்காக கொடுக்கக்கூடிய தானம் இல்லையா, விளம்பரத்துக்காகவோ நான் வந்து இது செய்தேன் என்று சொல்வதற்காகவோ செய்யக்கூடிய தானம் வந்து ரஜோகுணத்தில் இருப்பதாக கருதப்படுகின்றது. எக்ஸ்பெக்டேஷன் இன் ரிட்டர்ன் பின்னாடி ஏதோ நமக்கு பெருசா வரும் இவங்களுக்கு இப்போ அப்படின்னா அது வெறுமனே பிசினஸ் மாதிரி தான், அது தானமே கிடையாது இல்லையா. டிசையர் ஃபார் ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ், அதாவது ஆசை தான் ஆற்றிருக்கக்கூடிய அந்த கர்மத்திற்கு வந்து பலனை எதிர்பார்த்து கொடுக்கிறது. கிரட்ஜிங் மோடு, விருப்பமே இல்லைன்னாலும் அது பெயரளவுல கொடுத்தாகணுமேன்றதுக்காக வழங்கக்கூடிய தானம் வந்து ரஜோகுணத்தில் இருக்கிறதாக கருதப்படுகின்றது. அதேஷ காலே எத் தானம் அபாத்ரேஷப்யச தீயதே அசத்கிருதம் அவஜ்ஞாதம் தத் தாமசம் உதாகிருதம். அதாவது இங்க வந்து போதைக்கு அடிமையாக இருப்பவர்கள் வந்து எனக்கு வந்து அதாவது இட்ஸ் லைக் அ பிட்சாம் தான் இல்லையா. அவரும் வந்து கேட்கறது வந்து எனக்கு வந்து காசு போடுங்க, எனக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு கேட்கிறார் இல்லையா. சோ இந்த இடத்துல வெளியில வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு இடத்துல ரோட்ல கூட உட்காந்துட்டு தூய்மையற்ற இடத்துல அதுக்குன்னு கால நேரம் எதுவுமே கிடையாது இல்லையா. சோ எல்லாத்துக்குமே ஒரு கால நேரம் உண்டு. தானம் வழங்குவதற்கு கூட அந்தந்த காலங்களில் வழங்க வேண்டும் இல்லையா. சோ அந்த தகுதியான இடத்துல கொடுக்கணும், அதுதான் சத்துவம். இப்படி முறையற்ற காலம், தகுதியற்ற நபர்கள், சோ போதைக்கு அடிமையாக இருப்பவர்கள் மற்றும் தக்க கவனமும் மரியாதையும் இன்றி அப்படிப்பட்டவங்களுக்கு நம்ம போடுறது என்னது, ஒருத்தவங்களுக்கு வந்து 1 ரூபாய் 2 ரூபாய் எல்லாம் போடுறோம் இல்லையா. அப்ப போடும்போது அதை பெருசா அதுல ஈடுபாடு கூட நமக்கு இருக்காது இல்லையா. சோ அது அந்த தானத்தை வழங்கும் போது கூட நம்ம மரியாதையா கொடுக்கணும்னு கூட நாம கூட நினைக்க மாட்டோம். அப்படின்னா ரெஸ்பெக்ட்ஃபுல்லா கொடுக்கறது வேற, அது வந்து ஒரு கிஃப்டாவோ கொடுக்கறது தான் நம்ம ரெஸ்பெக்ட்ஃபுல்லா அடுத்த எதிர்த்தரப்புல வாங்குறவங்களுக்கு நம்ம மரியாதை கொடுப்போம். ஆனா இந்த மாதிரியான இதுக்கு வந்து வி ஒன்ட் ரெஸ்பெக்ட் ஆல்சோ, பேசிக்கலி நமக்கு யாருக்கும் கூட வராது இல்லையா. அப்படிப்பட்ட தானம் வந்து தமோ குணத்தை சேர்ந்ததாக கூறப்படுகின்றது. சோ நாம இந்த நிலையில் இருந்து கொண்டு அதாவது இந்த மாதிரியான மனோபாவத்தோடு நாம தானம் செய்தால் அது தாம்சிக் தானமாக கருதப்படுகின்றது இல்லையா. நோ ப்ராப்பர் ரெஸ்பெக்ட் இல்லையா. அவன் என்ன செய்ய போறான், எடுத்துட்டு போயிட்டு இங்க பசின்னு காசு கேட்கறான், ஆனா அதை எடுத்துட்டு போய் அவன் குடிக்கதான் போறான் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும். அதனாலதான் கேட்டானே என்பதற்காக வழங்கக்கூடியது இல்லையா. இம்பியூர் பிளேஸ், தூய்மையற்ற இடத்துல. அதே மாதிரி தகுதியற்ற காலகட்டங்கள் எல்லாமே இல்லையா. டைமும் வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த காலத்துல வேணாலும் இருக்கும். இது வந்து இந்த மாதிரி காலகட்டம் எதுவுமே கிடையாது. அன்வர்த்தி பர்சன்ஸ், ஏன்னா இவங்க ஆல்ரெடி அவங்களுடைய அசுர இயல்புகளோட தான் இருக்காங்க. கண்டிப்பா இவங்க எல்லாம் இப்படிப்பட்டவங்க நரக உலகத்துக்கு தான் செல்வார்கள்.
நோ ப்ராப்பர் அட்டென்ஷன், நாம ஒன்றும் கவனக்குறைவா தான் அவங்களுக்கு தானத்தை நாம கொடுப்போம். அடுத்து ஓம் தத் சத். ஓம் தத் சத் இது நிர்தேஷோ பிரம்மணஸ்தரே விதக சம்ருதக பிரம்மாணஸ்தே தேதாஷு வேதாஷ்ட யஜ்ஞாஸ்த விஹிதா புராக. அதாவது படைப்பினுடைய ஆரம்பத்திலிருந்தே, அனாதி காலத்திலிருந்தே ஓம் தத் சத் என்னும் இந்த 3 சொற்கள் பரம பூரண உண்மையை குறிப்பிடுகின்றது. அதாவது ஓம் என்றால் பரமனை குறிக்கின்றது, அதாவது பூரணத்தை. தத் என்பது பூரணம், சத் என்பது உண்மை. எஸ், அதுதான் நான் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். சோ ஓம் என்பது பகவானை குறிக்கின்றது இல்லையா? ஓம் எனக்கூடிய அந்த பிரணவ நாதத்தினுடைய அந்த சொரூபத்திலையும் பகவான் இருக்கின்றேன் என்று, அதாவது விபூதி யோகத்துல பகவான் சொல்லியிருக்கார் ஆல்ரெடி இல்லையா? அந்த சிலபல் ஓம்கார நாதமும் என்னுடையதுதான், என்னுடைய சொரூபம் தான் சொல்லியிருக்கார். சோ ஓம் என்றால் பரமனை குறிக்கின்றது, தத் என்பது பூரணத்தை முழுமையை குறிக்கின்றது, சத் என்பது உண்மை என்ற 3 சொற்களை கொண்ட பரம பூரண உண்மையை குறிப்பிடுவதற்காக உபயோகப்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த 3 குறியீட்டு சொற்களும் இல்லையா, அந்த ஓம் தத் சத் இதை சொல்லிதான் வேத மந்திரங்களை உச்சரிக்கும் பொழுது நிறைய யக்னங்கள் எல்லாமே இது சொல்லுவாங்க. சோ பரமனின் திருப்திக்காக பிராமணர்களால் இது உச்சரிக்கப்படுகின்றது இல்லையா? சோ ஓம் தத் சத் மிக மிக முக்கியமான. தஸ்மாத் ஓம் இத் யுதாஹ்ருத்ய யஜ்ஞதான தபக்ரியாக பிரவர்த்தந்தே விதானோக்தா சததம் பிரம்மவாதினாம். எனவே பரமனை அடைவதற்காக இல்லையா, சாஸ்திர விதிகளின்படி யஜ்ஞம், தானம் மற்றும் தவம் ஆகியவற்றை மேற்கொள்ளும் ஆன்மீகவாதிகள் அவற்றை ஓம் என்பதுடன் தான் தொடங்குகின்றனர் இல்லையா? நம்ம எந்த ஒரு இதிலும் பார்த்தீங்கன்னா மந்திரங்கள் ஜபங்கள் செய்யும் பொழுது ஓம் என்றுதான் நம்ம அதாவது ஒரு அஷ்டோத்திரம் எடுத்துக்கோங்க, ஒரு சகஸ்ரநாமம் எடுத்துக்கோங்க, எதையுமே நம்ம ஓம் ஓம் எனக்கூடிய அந்த மந்திரத்தை கொண்டுதான் நம்ம சொல்றோம். எந்த வேத மந்திரங்களையும் படிக்க தெரியாதவங்க அட்லீஸ்ட் ஓங்காரத்தையாவது சொல்லணும்னு சொல்லுவாங்க. ஏனென்றால் அதிலே அனைத்தும் அடங்கி இருக்கின்றது என்றும் நம்ம படிச்சிருக்கோம். ஓம் இத்யேத பிரம்மனோ நேதிஷ்டம் நாம, இது ரிக்வேதத்துல சொல்லப்படுது. ஓம் என்றால் மகாவிஷ்ணுவை குறிக்கின்றது. வேத மந்திரம் அல்லது முழுமுதற் கடவுளின் திருநாமம் எப்பொழுதெல்லாம் உச்சரிக்கப்படுகின்றதோ அது அப்பொழுது அதனுடன் ஓம் சேர்க்கப்படுகின்றது இல்லையா? ஓங்கார நாதத்திலிருந்து தான் நாம தொடங்குகின்றோம். தத் இத் என பிஷந்தாய பலம் யக்ஞ தபக்ரியாக தான கிரியாஷா விவிதாக கிரியந்தே மோக்ஷ காங்ஷிபிகி. சோ பலனை எதிர்பார்க்காமல் பல்வேறு வகையான யக்ஞம், தவம் மற்றும் தானத்தின் அந்த தத் என்னும் அந்த சப்தத்துடன் இல்லையா, பூரணம் தத் எனக்கூடிய அந்த சப்தத்துடன் மேற்கொள்ள வேண்டும். அத்தகைய உன்னத செயல்களின் நோக்கம் நம்மள பௌதிக பந்தத்திலிருந்து நமக்கு விடுதலை கொடுக்கின்றது. தத் என்பது தத்துவமசி இல்லையா? இதுக்கு ஒரு விளக்கமே இருக்கு, சாண்டே உபனிஷத். இது நான் என்னைக்காவது டைம் இருக்கும்போது ரெஃபர் பண்ணிட்டு சொல்றேன், இப்ப என்னால ரீகலெக்ட் பண்ண முடியல. தத்வமசி ஸ்ரீ வைஷ்ணவத்துல கூட இதுக்கு நல்ல விளக்கம் கொடுத்திருக்காங்க. தத் என்பது பற்றுதலிருந்து விடுதலை பெறுவதற்காக உன்னத செயல்களை குறிப்பிடுகின்றது. அதாவது நாம் ஆற்றக்கூடிய காரியங்கள் எல்லாமே, அதாவது இந்த அதாவது பகவானுக்கு தொண்டு புரிகிறோம் இல்லையா, அத்தகைய செயல்களை பற்றி குறிக்கின்றது. ஹையர் ஆக்ஷன்ஸ் ஆக்சுவலி இல்லையா? சோ மேலான இயற்கையை கருதி நாம் ஆற்றக்கூடிய காரியங்களாக அமைகின்றது. ஏனென்றால் தத் என்பது பூரணத்தை குறிக்கின்றது, எல்லாம் வல்ல இறைவனை குறிக்கின்றது. இத்தகைய செயல்கள் பௌதிக லாபத்திற்காக செய்யவே கூடாது. அதை நாம இந்த பிரபஞ்சத்துல வாழக்கூடிய எந்த வேர்ல்ட்லி ஆக்டிவிட்டிஸ்க்காக நம்ம இதை உபயோகப்படுத்தக்கூடாது. அதனால்தான் நாம கொடுக்கக்கூடிய தானங்கள் தான், நம்ம செய்யக்கூடிய யக்னங்கள் இல்லையா, நம்ம ஆற்றக்கூடிய தவங்கள் அனைத்துமே நம்முடைய சுயநலத்திற்காக செய்யக்கூடாது. எல்லாம் பரமனின் திருப்திக்காக நாம செயலாற்ற வேண்டும். அதை அவர் ஏற்றுக்கொள்ளும் பொழுது நமக்கு கருணை புரிகின்றார். நம்ம இந்த பிறவி கடலை சுலபமாக கடுப்பதற்கான பாதையை அவர் வழிகாட்டுகின்றார். நமக்கு எது மேன்மையான பலனோ அது நமக்கு கொடுக்கிறார். நாமளா கேட்டு பெறுவது என்பது நமக்கு நம்முடைய குறையுடைய புலன்களால நாம செலக்ட் பண்ணக்கூடியதுதான். ஆனா நமக்கு எது நன்மையோ அது அவர் பார்த்து கொடுப்பார் இல்லையா? அத்தகைய பலனே நமக்கு மேன்மையானது. சத் பாவே சாது பாவேஷே சத் இத் ஏத பிரயுஜ்யதே பிரசஸ்தே கர்மாணி ததா சத் சப்தஹ பார்த்த யுஜ்யதே யக்ஞே தபசி தானே சாஸ்ததி சத் இதி சோஷ்யதே
கர்ம சைவ தத் அர்த்தீயம் சத் இத்யே வாப்பியதீயதே. அதாவது பக்திமயமான யாகத்தினுடைய நோக்கம் இல்லையா, நாம பக்தி கொள்கின்றோம், யக்னங்கள் வளர்க்கின்றோம், தவங்கள் புரிகின்றோம் இல்லையா, அடுத்து வந்து தானங்கள் செய்கின்றோம். இவை அனைத்தினுடைய நோக்கமே வந்து பரமனை வந்து பூரண உண்மைதான் அது இல்லையா. இது சத்தியனும் சொல்லினால் வந்து குறிப்பிடுகின்றது. அதாவது அத்தகு யாகத்தை செய்பவரும் சத் எனப்படுகின்ற அவர்களும் உண்மையானவர்கள் தான். சோ பரமபுருஷரை திருப்திப்படுத்துவதற்காக செய்யப்படும் தவம், தானம் மற்றும் யக்னம் அனைத்துமே வந்து சத் என்றுதான் அறியப்படுகின்றது. அது உண்மை என்றே வந்து அறியப்படுகின்றது. அதனால நாம் ஆற்றக்கூடிய காரியங்கள்ல எது உண்மை அப்படின்னா, எதெல்லாம் பகவானுக்காக நம்ம ஆற்றுகின்றோமோ அதை அனைத்துமே பக்தி பாதையில நாம செய்யக்கூடிய அனைத்துமே வந்து உண்மை என்று கருதப்படுகின்றது. அதனுடைய பலன்கள் எல்லாமே பகவான் நமக்கு வழங்குவார். நாம் அந்த பலன்களை எதிர்பார்க்காமல் நாம செய்ய வேண்டும். ஆனால் அதற்கான பலன்களினால் நாம வந்து நன்மையை வந்து நமக்கு பகவான் வழங்குகிறார். சத்யேவ சௌமியக. மேலும் சத் என்றால் நித்தியமானது இறைவன், இன்னொன்னு நித்தியம் என்று எட்டர்னல் அப்படின்னு சொல்றது. இறைவனின் சேவைக்காக செய்யப்படும் செயல்கள் உண்மையான ஆன்மீக தன்மையை வெளிப்படுத்துகின்றன இல்லையா. பகவானுக்காக நாம செய்யும் பொழுது அது வந்து நமக்கு வெளிப்படும் விதம் வந்து பக்தியில தான் நம்ம வந்து வெளிப்படுத்துறோம். அது உண்மையாகின்றது, அது ஒரு ஆன்மீக தன்மையை கொண்டதாகின்றது. அத்தகைய செயல்பாட்டினால் செயல்களை செய்பவர் நித்தியமாகின்றனர். அப்படின்னா அவர்கள் மீண்டும் வந்து பரமனுடைய அதாவது ஸ்தலமா இருக்கக்கூடிய அந்த பரமபதத்தை அவர்கள் அடைகிறார்கள். அங்கே நித்தியமாக இருந்து கொண்டு பகவானுக்கு வந்து நித்திய தொண்டு புரிகிறார்கள். செயல்பாடுகள் நித்தியத்தை நோக்கி கொண்டவையாகும். நித்தியம் எது? அந்த ஆன்மீக உலகம், அதை நோக்கி கொண்டதாகும். மற்றும் செயல்களின் நன்மைகளும் நித்தியமான அதனால் ஏற்படக்கூடிய பலன்களும் நமக்கு நல்லதுதான், எப்பொழுதுமே நமக்கு இருக்கக்கூடிய ஒன்று என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஓம்காரம் ஓம்கார என்றால் AUM அப்படின்னு தான் நம்ம வந்து இங்கிலீஷ்ல சொல்லுவோம் இல்லையா. ஆதிலீலையில வந்து 7.128 சைத்திரன் சரிதாமிரதத்துல சொல்லியிருக்காங்க. ஓம்காரம் என்பது 3 எழுத்துக்களால் ஆனது. அகார, உகார, மகார இல்லையா. அகாரம் என்பது சிருஷ்டி, அது உகார என்பது ஸ்திதி மற்றும் வந்து லயம் இல்லையா. அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல், இந்த 3க்குமே வந்து சொல்லப்படுவதுதான் வந்து very soon realize ஓம்காரம், லார்ட் விஷ்ணு டு பி நான் டிஃபரண்ட். அதாவது ஓங்காரம் வேறு, பரமன் வேறு கிடையாது. ஏனென்றால் நம்ம குண அவதாரங்கள்ல பார்க்கும் பொழுது அதாவது பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவங்க 3 பேருமே வந்து குண அவதாரங்கள் தான், பகவானிலிருந்து தோன்றியவர்கள் தான். அதனால வந்து 3 பேருக்கும் எந்த வித்தியாசம் கிடையாது. அதே போன்று வந்து ஓங்காரத்திற்கும் அவர்களுக்கும் வித்தியாசம் கிடையாது என்று சொல்லப்படுகின்றது. ஆதிலீலையில வரும்போது நீங்க மீண்டும் அப்ப டீட்டெயிலா படிக்கலாம். சோ இந்த இடத்துல வேண்டாம் உங்களுக்கு. அஸ்ரத்தையா சுகதம் தத்தம் தபஸ்தப்தம் ஸ்ருதம் சாயத் அஸ்திஹித் யுச்சதே பார்த்த நஷா ததத் பிரேத்யனோ இஹ. அதாவது பரமனன் மீது நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகங்களும் தவங்களும் தானங்களும் நிலையற்றவை. அது இந்த உலகத்தில் இருக்கும்போதே நமக்கு வந்து உபயோகப்படாது. அதனால ஃபியூச்சர் அடுத்த பிறவியை பத்தி நம்ம எதையுமே யோசிக்க வேண்டியதே கிடையாது. எதையுமே நாம அவருடைய திருப்திக்காக நாம செய்யப்பட வேண்டும். தவங்கள், தானங்கள், யஜ்னங்கள் அனைத்துமே இல்லையா, அதுதான் வந்து மேன்மையானது. அவரை விடுத்து நாம செய்யக்கூடியது அனைத்துமே வந்து அசத் என்று அறியப்பட வேண்டும். அவை இப்பிறவியில் மட்டுமின்றி அடுத்த பிறவிலும் கூட வந்து பயனற்றதாகி விடுகின்றது. ஸோ இதோட இந்த 7th சாப்டரும் வந்து நிறைவு செய்த 17th சாப்டர் சாரி. வாஞ்சகல்பதாருப்யஸ்ய கிருபசிந்துபேவ ச பதிதனாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ